कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा हरे माता कृष्णा जी। हरे कृष्णा माता जी। चिन्ह मंगलाचारण பண்ணிடலாம். हरे कृष्णा। हरे कृष्णा प्रभु जी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनये शलाकया चक्षुरुन्मीलितं मिलमेन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टिं कापिनं येन भूतले स्वयं भूतकदामायं तदा शिवपात्रयं हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पते गोपिका गोपिका कान्ता राधा कान्ता नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी भानुसुदेवी प्रियमाणी हरि प्रिये वाञ्छकल्पतराय कृपसिन्धु एव स पतिनानां भावनये वैष्णवो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு. இன்னைக்கு அத்தியாயம் 7 பார்க்க போறோம். அதாவது ஞான விஞ்ஞான அதன் முழுமையான அறிவு பார்க்கிறார் இந்த அத்தியாயத்திலிருந்து. இப்ப நம்ம பக்தி யோகத்துல 7ல இருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் பக்தி யோகம். பக்தியை கலந்து இன்னைக்கு ஞானத்தோடு கொடுக்கிறாரு. இன்னைக்கு ரொம்ப அழகான ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ நாம இந்த படத்துல பாக்குறது இது எந்த விஷ்ணு சொல்லுவாங்க? இந்த ரூபத்துல இருக்கிற பகவானை வந்து எந்த விஷ்ணுவா சொல்லுவாங்க? யாருக்காவது தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. கார்ணோதய கசாய விஷ்ணு பிரபுஜி. நம்ம முதல்ல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டோம். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் பதில் சொல்லலாம். இப்ப இந்த அத்தியாயம் ஃபுல்லா கேள்விதான், நிறைய விஷயம் பார்க்க போறோம். ஏன்னா பகவான் வந்து பக்தி கலந்த ஞானத்தோட கொடுக்கிறார் இந்த அத்தியாயத்துல. இந்த ரூபத்துல இருக்கிற பகவான் இந்த அவதாரம் கொடுத்திருக்கிறார். இந்த அவதாரத்துக்கு பேர் என்ன? மியூட் பண்ணி பேசலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஷ்ணு. இவர்தான் முதல் விஷ்ணு. இவர்தான் முதல் விஷ்ணு பிரபுஜி. தாயார் இல்ல, மகாலட்சுமி தாயார் இல்ல, இவர்தான் முதல் விஷ்ணு. கார்ணோதய கசாய விஷ்ணு. கார்போக சாய் விஷ்ணு. ஹரி போல் பிரபு, ஹரி போல் மாதாஜி. கார்போகே உதய சாய் விஷ்ணு சொல்லலாம், கார்போகே சொல்லலாம், சொல்லலாம். இவரு தனிமையில இருப்பார். இந்த சராசரங்களை படைக்கிறதுக்கு முன்னாடி இப்படிதான் இருப்பார். அப்போ தாயார் கூட இருக்க மாட்டார், மாத்திரம்தான் அண்டத்தை படைக்கும் போது. அப்ப இவருடைய வேர்வை துளிகள் இருந்து ஒரு அண்டமாக குண்டு முத்தா இருக்கு பாருங்க, குண்டு குண்டா இருக்கு பாருங்க. அழகா ஒரு அண்டத்தை படைக்கிறார். இந்த அண்டத்துக்குள்ளதான் கார்போக உதய சாய் விஷ்ணு. அங்கதான் வந்து ஆதிசேஷன் மேல, ஆனந்த சேஷன் மேல படுத்திருப்பாங்க. இங்கதான் கனகவழி தாயா இருப்பாங்க, பிரம்மா இருப்பாங்க. இந்த அத்தியாயம் ரொம்ப சிறப்பா இருக்கும். உள்ள போக போக ரொம்ப நம்ம நிறைய விஷயங்கள் படிக்கலாம். நிறைய கொடுக்கிறார் பகவான் இதுல, இந்த அத்தியாயத்துல. சரி, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரு சார்பாகவும் ஒரு பிரார்த்தனையோட ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஆகஸ்ட் மாசம் எல்லாரும் நம்ம இந்த கோயிலுக்கு போகணும்னு பிளான் பண்ணியிருக்கோங்க. கண்டிப்பா வாங்க. பகவானுடைய விக்கிரகம் இது ரொம்ப அழகா இருக்கும். ராதாவும் பகவானும் இருக்கிறாங்க. இந்த விக்கிரகத்தை நம்ம கொண்டு வந்து அங்க வச்சிருக்காங்க. இப்போ நாமும் ஒரு முக்கியமான இடத்துல மூலஸ்தானத்துல வைக்க போறாங்க. ரொம்ப அழகான இடம் இது. ஆனா விக்கிரகம் வந்து இதே சைஸ் தான் நமக்கு இருக்கும். ரொம்ப ஹைட்டும் கிடையாது. அவ்வளவு பெரிய கோயில் கட்டினாலும் இந்த எப்படி இருக்கிறாரோ, நம்ம எந்த வாடகை இடத்துல இருந்தோம், வாடகையில ஒரு லேண்ட்ல ஒரு இடத்துல நாம குடியிருந்தோம். அந்த கோவில் அங்கதான் பகவான் குடியிருந்தார். இப்ப அங்கிருந்து கொண்டு வந்து இப்ப நம்ம கோவில்ல புதுசா கட்டுற கோவில்ல இப்ப வந்து பிரம்மச்சாரிகள் தங்குற இடத்துல ஒரு சின்ன இதுல வச்சிருக்காங்க.
இப்போ நம்ம கோவில் கட்டின்னு இருக்காங்க இல்லையா, இப்ப அந்த இடத்துல ஷிஃப்ட் ஆக போறாரு. ரொம்ப அழகா, அவ்வளவு பெரிய கோவிலா இருந்தாலும் விக்கிரகம் இவ்வளவுதான், ரொம்ப அழகா இருக்காரு. எப்படி உடுப்பில எவ்வளவு குட்டி கிருஷ்ணரா இருக்காருங்களா, அது மாதிரி பகவான் இங்க அழகா இருக்கிறார். பார்க்க பார்க்க அப்படி இருக்கும். நீங்க எல்லாம் போனீங்கன்னா அவரை தொட்டு எல்லாம் வேலை, நமக்கு எல்லாம் தொண்டு செய்யலாம். இப்ப நாங்க கூட இடையில ஒரு வாட்டி போயிருந்தேன், ஒரு 2 மாசம் முன்னாடி போயிருந்தேன், 2-2.5 மாசம் முன்னாடி. அங்க அழகா தொட்டு அலங்காரம் எல்லாம் பண்ணும். அந்த பாக்கி பெரிய கோயில் கட்டின பிறகு பாக்கியம் கிடைக்குமா என்னன்னு தெரியல. நம்ம அது மாதிரி சர்வீஸ் பண்ணுவாங்க, போய் சர்வீஸ் பண்ணாங்க. கோவில சொன்னீங்கன்னா ஒரு வாரத்துக்கு எங்க தங்கத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க, பண்ணி நீங்க போய் அவருக்கு பணிவிடெல்லாம் பண்ணலாம். சரி, இப்போ நாம 6வது அத்தியாயம் நம்ம என்ன படிச்சோம் அப்படின்றத ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்த்துருவோம். அதாவது மொத்தம் 47 ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் 6வது அத்தியாயம் அஷ்டாங்க யோகத்துல. அதுல 1ல இருந்து குறிப்பா 9வது பதம் வரைக்கும் மனதின் இயற்கை என்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா, நண்பனா விரோதியான்னு. இது ரொம்ப அழகாக நாம இதை பார்த்தோம். அஷ்டாங்க யோகத்தின் பாத்தீங்கன்னா 10ல இருந்து 36வது பதம் வரைக்கும். அந்த அஷ்டாங்க யோகத்து சிறப்பு அம்சம் என்ன? உடல் தகுதிகள், மன தகுதிகள், அர்ஜுன இயலாமை வெளிப்படுத்துதல். 32ல இருந்து அர்ஜுனோட இயலாமை பத்தி வெளிப்படுத்துறார். 36க்கு பகவான் ரொம்ப அழகா, 35, 36ல ரொம்ப அழகா தெளிவா பதில் கொடுக்கிறார். அதை நம்ம ரொம்ப அழகா பார்த்தோம். வெற்றி அடையாத யோகியின் கதி என்ன அப்படின்னு பார்த்தோம். 37ல இருந்து 45வது பதம். அதாவது பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா சொல்றார். ஆன்மீக குடும்பத்தில் பிறக்க வைக்கிறார் நம்மள. அதாவது குறைஞ்சபட்சம் சத்துவ குணத்துல செயல்பட்டோம்னா कृष्णा हरे हरे। पपीता माता जी, हरे कृष्णा माता जी। पपीता माता जी, हरे कृष्णा। प्रभु जी, हरे कृष्णा प्रभु जी। माता जी கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம் பிரபுஜியா, பண்ணிட்டேன் பிரபுஜி. हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा प्रभुजी। ஓகே மாதா ஜி, ஓகே மாதா ஜி. என்னன்னு தெரியல, திருப்பம் அந்த ப்ராப்ளம் வந்துருக்குது. சரி, ஓகே. இப்ப நாமோ அதாவது வெற்றி அடையாத யோகியின் கதி என்ன அப்படின்னு 36ல இருந்து 45, 37ல இருந்து 45வது பதம் வரைக்கும் பார்த்தோம். அதாவது ஆன்மீக குடும்பத்தில் பிறக்க வைக்கிறார், சொர்க்க லோகத்தை சென்று அனுபவித்து நல்லோர் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தர் குடும்பத்தில் பிறக்க வைக்கிறார். நம்ம ரொம்ப அழகா பார்த்தோம். அதாவது குறைஞ்சபட்சம் நம்மளுடைய பக்தியை சத்துவ குணத்துல செயல்பட்டோம்னா ஒரு நல்லோர் குடும்பத்துல, ஒரு செல்வேந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல பகவான் நம்மள பிறக்க வைக்கிறாங்க. ஏன்னா அது நாம செஞ்ச கர்மா தான். அதை பிறக்க வைக்கிறான்னு சொல்றதோட அது நம்மளுடைய கர்மா. அந்த பக்திய அந்த பிறவியில, அடுத்த பிறவியில நம்ம எந்த இடத்துல நம்ம பிறந்தோமோ, எந்த இடத்துல நான் போன ஜென்மத்துல விட்டோமோ, திரும்பவும் அதை கண்டினியூ பண்றோம். அந்த அந்த ஞாபக சக்தியை பகவான் நமக்கு சூட்சம உடலோட கொடுக்குறாரு இல்லைங்களா. அது படிச்சோம். வெற்றி அதாவது மிக உயர்ந்த யோகி 2 பதங்களை பார்த்தோம். பக்தி யோகம் தான் நம்ம சிறப்பா பார்த்தோம். அது அதிகபட்ச பலன் பார்த்தோம், குறைஞ்சபட்ச பயிற்சி பார்த்தோம், தகுதியில் கிடையாது, பாவங்கள் அற்றது, பகவான் கிருஷ்ணன் கட்டுப்பாட்டில் உள்ளது, ஓலோகுல விருந்தாவனம். இந்த சாராம்சத்துல நம்ம அழகா நம்ம இதை படிச்சோம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பார்க்க போறது 7வது அத்தியாயம். 7வது அத்தியாயத்துல ஒரு சின்ன கண்ணோட்டம். கேள்வி ஞானம். அர்ஜுனன் பகவான் கிட்ட கேள்வி கேட்கிறார். அதுக்குள்ள கேள்வி ஞானத்தை பத்தி ரொம்ப அழகா சிறப்பா இதுல கொடுக்கும். ஏன்னா நம்ம 6வது அத்தியாயத்துல பகவான் கிட்ட 2-3 கேள்வி ரொம்ப அழகான ஆணித்தரமா கேட்டார். ஒண்ணு என்ன சொன்னார், குடுவையில கூட காட்டை பிடிச்சி அடைச்சி வச்சிருவேன், ஆனா என்னால மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணான்னு கேட்டார். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி அஷ்டாங்க யோகத்தின் நிலைகளை பத்தி கேள்வி கேட்டார். அதே மாதிரி 5வது அத்தியாயத்திலையும் நிறைய கேள்விகளை கேட்டார். அதோட தொடர்ச்சியா பகவான் இந்த முதல் அத்தியாயத்திலே பகவான் பேச ஆரம்பிக்கிறார். ஃபர்ஸ்ட் பதத்திலே பேச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த 3 பதம் நம்ம என்ன சொல்றாரு பாருங்க. ஆரோகணம் அவரோகணம் பத்தி சொல்றாரு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் குணம்.
இது என்ன? ஆரோகணம்னா அவராகணம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது இயலாத மனித 4 குறைபாடுகள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். ஆரோகணம் அவராகணம் என்பது அங்கீகரிக்கப்பட்ட சீட பரம்பரையோட ஆச்சாரிகள் சொன்னபடிதான் அவராகணம் சொல்லப்படும். அதை பத்தி நாம இன்னைக்கு டிஃபரெண்டா படிக்கலாம். பகவான் கிருஷ்ணன் சக்திகள் என்ன? 4ல இருந்து 12 வரைக்கும். பகவான் கிருஷ்ணன் அனைத்திற்குமே சாரம், அனைத்தும் சாரம் சொல்லப்படுது. சக்திமானுக்கு சக்தி, பாட்டனுக்கு பாட்டன், தாத்தனுக்கு தாத்தன், ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. அதையும் இந்த 12வது பதம் வரைக்கும் பார்க்கலாம். பகவான் கிருஷ்ணர் ஏற்றல், அதை நிராகரித்தல். பகவான் கிருஷ்ணன் யார் நிராகரிப்பார்கள் பாத்தீங்கன்னா, அதிமுட்டாள், மனிதர்கள் கடைநிலை உள்ளவர், மாயக்கு உட்பட்ட ஞானிகள், வெளிப்படையான நாத்திகர். இந்த 4 சாரம்சம் கொடுக்குறாரு பாருங்க. அதிமுட்டால் சொல்லப்படுறது தமோ குணத்துல இருப்பான். மனிதர்கள் கடைநிலையில உள்ளவன் பாத்தீங்கன்னா அவனும் தமோ குணத்துல தான் இருக்கிறான். மாயக்கு உட்பட்டவன் ஞானிகள் பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கிறவன். சத்துவ குணத்துல இருக்கவன் ஞானிகள் சொல்லப்படுது. ஏன்னா அவன் கரெக்டா பக்தி கொடுப்பான், எல்லாம் செய்வான். ஆனா அந்த மாயத்துல இருக்கான். தான் என்ற அகந்தையோடு இருப்பான். அந்த நிறைய ஞானம், நான் நிறைய கீதை படிச்சிருக்கேன், நிறைய இது படிச்சிருக்கேன், அதை படிச்சுன்னு சொல்லுவான். ஆனா மத்தவங்களுக்கு அது உபதேசம் பண்ணணும், மத்தவங்களுக்கு அதை பிரச்சாரம் பண்ணணும். இதுதான் ஒரு ஞானிக்கோட ஒரு செயல்பாடு. அது பண்றாரா இல்லையான்றது கொஸ்டின் மார்க். நாம கூட நிறைய கீதை எல்லாம் படிக்கிறோம், எல்லா கிளாஸையும் அட்டன் பண்றோம். ஆனா நாம என்ன எஃபோர்ட் எடுத்தோம், மத்தவங்க சொல்லி தரோமா? அதுதான் முக்கியம். சரி, இதை பத்தி தெளிவா நம்ம இந்த 7வது அத்தியாயத்துல படிக்கலாம். வெளிப்படையான நாத்திகர்கள். வெளிப்படை நாத்திகர்கள் பாத்தீங்கன்னா இதுல ரொம்ப அழகா சிறப்பா சொல்றாரு பகவான். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் நிக்கிறவங்கள நம்ப கூடாதுன்னு. முழுமையா நான் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லைன்னு சொல்லுவான். பகவானே இல்லை, பகவானே இல்லைன்னு சொல்லுவான். ஆனா பகவானை தான் சதா நேரமும் நினைச்சுட்டு இருக்கான். வெளிப்படையான நாத்திகன். ஆனா அவன் ஞானின்றார், அவன் புத்திமான்றார், அவனுக்குள்ள நான் இருக்கிறேன், அவன் ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறான். ஒருத்தன் கடவுள் இருக்கான், கடவுள் இருக்கான்னு என்னை அடையறதுக்காக அவன் முக்தி கிடைச்சுட்டு இருக்கான். அவன் பாத்தீங்கன்னா கடவுள் இருக்காரு, கடவுள் இருக்காரு, நான் அவர்படி செல்றேன், அவர்படி செய்றேன்னு. ஆனா 2 விதமா செயல்படுறான். எப்படி செயல்படுறான்? தர்மத்தை கடைபிடிச்சு அவன் பகவான் லோகத்துக்கு வரான். மோக பக்தியில கொடுத்து ஒருத்தன் திருப்பியும் இதே பூலோகத்திலே பிறக்கிறான். அதையும் சொல்றாரு. அதான் இடப்பட்டது. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால். அவன் கஷ்டம் வரும்போது கோயிலுக்கு போவாங்க, ஏதாவது சந்தோஷம் வந்தா கோயிலுக்கு போவாங்க. சோ இந்த மாதிரி செயல்பாடு உள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த தன்மை சொல்றாரு. வெளிப்படையான நாத்திகர்கள் யார் அப்படின்றதையும் சொல்றார். ஆத்துல ஒரு சேத்துல ஒரு கால யாருன்னு சொல்றார். அதாவது சுத்த சத்துவத்துல செயல்படுறவங்க யாரு அப்படின்றதையும் ரொம்ப தெளிவுபடுத்துறார் இந்த இடத்துல. அதே மாதிரி கிருஷ்ணர் யார் ஏற்பார்கள்? துயரற்றோர். ஏன்னா துயரம் எதை பத்தி கவலைப்பட மாட்டான். அந்த ஆத்மா எதை பத்தியும் கவலைப்படாது. எனக்கு என்னப்பா பிரச்சனை இருக்குது, நான் என்னத்தை கொண்டு வந்தேன், என்னத்தை கொண்டு போறேன், நான் என்ன செய்யணும்ன்றது கீதையில சொல்லியாச்சு, வேதத்துல சொல்லியாச்சு, பகவான் அந்த வேதம் மூலியமா சொல்லிட்டார். அப்புறம் நான் அதுதான் செய்யறேன். அப்ப செய்யும்போது எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? ஒண்ணுமே கிடையாது, அவர் பார்த்துப்பாரு. பிரசன்ட் நான் பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு தெளிவா இருப்பான். அப்பா இதை பத்தி கவலைப்பட மாட்டான். செல்வம் வேண்டுபவர் அப்படின்றார். இந்த இடத்துல செல்வத்தை வேண்டுபவரும் ரசோகுணம் தானே போவான் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அது கிடையாது. ஏன்னா செல்வத்தை வேண்டுபவர் யாரு எப்படிப்பட்ட வேண்டுவா? நாம பண ஆசை பிடிச்சவன் ரசோகுணம் தான், தமோ குணத்துல போய் விழுவான். ரசோகுணத்துல இருப்பான், பண ஆசை பிடிச்சி கடைசியில எங்க போவான்? தமோ குணத்துல போய் விழுந்துருவான். ஆனா அதே இங்க சொல்ற இடம் பாருங்க, செல்வத்தை வேண்டுபவர் அந்த செல்வத்தை வச்சு சமுதாயத்துக்கு தொண்டு செய்வான், சமுதாயத்துக்கு தானம் கொடுப்பான், சமுதாயத்துக்கு மேன்மை அடைறதுக்கான எல்லா செயலும் பண்ணுவான். அவனுக்கு தான் செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். அவனைதான் பகவான் பிடிக்கும்ன்ற. அந்த மாதிரி ஆத்மாக்கள் தான் எனக்கு பிடிக்கும்ன்ற. துயரற்றோர், செல்வம் வேண்டுபவர், கேள்வி உடையோர். கேள்வி கேட்கணும், ஞானத்தோடு கேட்கணும். இடக்கு முடுக்கான கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது. முக்கியமா அது உண்மையை பற்றி ஞான தெரியல. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கொஞ்சம் லைன்ல இருக்கு மாதாஜி, என்னன்னு தெரியல, அடிக்கடி ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு. ஹரே கிருஷ்ணா.
நான் பேசுறது கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குது பிரபுஜி. ஓகே ஓகே. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணீங்க, ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் ப்ராப்ளமா தான் இருக்கீங்க லைன்ல. சரி, இப்போ தேவர்கள் வழிபாடு, தேவர்கள் வழிபாடை பத்தி நாம 20ல இருந்து 25வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். ஏன் தேவர்களை வழிபாடு பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏகப்பட்ட ஆசைகள், குறைந்த மதிப்புடையவர்கள். அதாவது அவங்க தேவர்களை வழிபாடு பண்ணும்போது நமக்கு உடனே பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஆசை நிறைய வச்சிருப்போம் நாம. இது வேணும், அது வேணும், இது செய்யணும், அது பண்ணணும், அது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். அதை பத்தி ரொம்ப அழகா இந்த பதம் மூலியமா நமக்கு தெளிவுபடுத்துறாரு. எல்லைக்கு உட்பட்டு தற்காலிகமான தேவர்களின் கிரகத்தில் செல்வார்கள். இப்ப எந்தெந்த பக்தியில் நாம யாருக்கு எப்படி பக்தி கொடுக்குறோம், அந்தந்த குணத்துக்கு ஏத்த மாதிரி தான் நாமும் அந்தந்த லோகத்துக்கு போவோம். இப்ப பித்ரு வழிபாடு பண்றோம்னா பித்ருலோகம் போவோம். பிரம்மனை கும்பிடணும்னா பிரம்ம லோகத்துக்கு போவோம். சிவபெருமானை கூப்பிட்டா சிவலோகத்துக்கு போறோம். சொர்க்க லோகத்துக்கு போறோம்னா இந்திரலோகத்துக்கு தான் நம்ம போறோம், இல்லைங்களா? சோ அந்த மாதிரி வழிபாடு ரொம்ப அழகா தெளிவுபடுத்துறாங்க இந்த பதம் மூலியமா. யார் பக்தராக முடியும்? 26, 30வது பதம். பக்தர்கள் தூய பக்தர்கள், அவங்க முற்பிறவி புண்ணியங்கள் பாவங்கள் இல்லை, உறுதியுடன் பக்தி தொண்டு. இந்த 4 சாரம்சமும் நம்ம ரொம்ப இதுல இந்த பதம் மூலியமா நாம தெரிஞ்சுப்போம். இந்த 26ல இருந்து 30வது பதம் வரைக்கும். ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம இது 5ஆ பிரிச்சிருக்கிறோம். இப்ப நாம படிக்க போறது 1ல இருந்து 7வது பதம். பகவான் கேள்வி ஞானத்தை பத்தி கொடுக்கிறார். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே பகவான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம எந்த இடத்துல இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கேட்பது மூலமாக பகவான் கிருஷ்ணரை முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இப்ப நம்ம நிறைய கொஸ்டின் கேட்கலாம். இந்த எனக்கு புரியல, இந்த லீலை பத்தி என்ன, அப்புறம் நம்ம கௌரங்கா நம்மளுடைய பகவான் சைத்தன்யர் அவதாரம் என்ன காரணத்துக்காக பகவான் அவதாரம் கொடுத்தார், ராதாராணி என்ன அம்சத்துல வந்தாங்க, இதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை கேட்க நம்ம என்ன பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய செயல்பாடு மாற்றம் ஏற்படும். அது அந்த தாக்கத்தினால்தான் நம்ம மாற்றம் ஏற்படும், இல்லைங்களா? அப்ப பகவானை முழுமையா நாம அறிந்து கொள்ளலாம். இது முதல் பாயிண்ட். இரண்டாவது, பகவான் பேச தாழ்ந்த ஜடசக்தி, ஸ்தூல மற்றும் சூட்சம பொருட்கள், இதை பத்தி நாம படிக்க போறோம். இந்த 3 பதத்திலையும் படிக்க போறோம். இப்ப பகவானுடைய தாழ் ஜடசக்தின்னு சொல்லப்படுது. அதாவது பகவானுடைய வெளிப்புற சக்தி. இது சூதல உடல், இந்த பஞ்சபூதங்களான உடல். ஹரே கிருஷ்ண ஹரே பிரபுஜி ஏதோ போஸ்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம இல்ல, ராம ஹரே பிரச்சனையா கொடுத்துட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஒரு நிமிஷம் இருங்களேன், கொஞ்சம் நான் ஏதாவது ரெடி பண்ணிட்டு வரேன். 2 நிமிஷம் இருங்க. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரே டேமேஜ், அந்த கேபிள் கொஞ்சம் லைட்டா டேமேஜ் ஆயிருக்கு. அதை சரி பண்றாங்க. பாப்போம் இன்னைக்கு எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு இருக்கலாம். அது ரெடி பண்றாங்க. அதுக்குள்ள கிளாஸ் எடுத்துட்டு இருக்கலாம், டைம் ஆயிடுது. சரி, பகவான் கிருஷ்ணனில் அதாவது தாழ்ந்த ஜட சக்தின்றது வெளிப்புற சக்தி தான், சூதல உடல். சூட்சம உடல் சொல்றது பார்த்தீங்கன்னா உட்புற சக்தி. அதை பத்தி இந்த அத்தியாயத்துல நம்ம சிறப்பா கொடுக்க போறாங்க. பகவான் கிருஷ்ணன் உயர்ந்த அதாவது ஆன்மீக சக்தின்றது உயிர் வாழிகள். எல்லா ஜீவாத்மாக்களும் பாத்தீங்கன்னா, எல்லா ஜீவாத்மாக்கள்னா மனிதர் ஜீவாத்மா மாத்திரம் இல்லை, எல்லா உயிர் வாழி, எறும்புல இருந்து பெரிய விலங்கு வரைக்கும் எல்லா உயிர் வாழியும் பகவானுடைய உயர்த்த சக்தி, அதாவது உட்புற சக்தின்னு சொல்லப்படுது.
அதே மாதிரி பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்சத்தை படைப்பவர், காப்பவர், அழிப்பவர். பகவான் கிருஷ்ணர் எங்கு நிறைந்தவர்? அனைத்திலும் சாரம், குணங்களின் அப்பாற்பட்டவர். குணங்கள் சொல்லப்படும் இந்த முக்குணங்கள். இதை பத்தி நாம இந்த 5 விஷயமும் நாம நீங்க தெளிவா நாம இதை படிக்கிறோம். இப்ப முதல் பதம் பகவான் கொடுக்க போறார். என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த முதல் பதம் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குதுங்களா? கேக்குதுங்க பிரபுஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச மையா சக்தமனா பார்த்த யோகம் யுஜ்ஜன் மதாஸ்ரயः அசம்சயம் சமக்ரமாம் யதா ஞாஸ்யசி ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி கேக்குதுங்களா? கேக்குது, சொல்லுங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச மையா சக்தமனா பார்த்த. ஹரே கிருஷ்ணா. என்ன கேக்கல. பிரபுஜி கேக்குது பிரபுஜி. கேக்குது. பபிதா மேடம் கேக்குறது. அதனால நீங்க சொல்லுங்க. சொல்லிட்டீங்க நீங்க. உங்களுக்கு கேக்குது? கேக்குது. பிரபுஜி பொருள் சொல்லுங்க பிரபுஜி. ஸ்லோகம் சொல்லியாச்சு. பிரபுஜி உங்க நெட்வொர்க் சரியில்லை போல இருக்கு பிரபுஜி. ஆமா. ஸ்ரீ பகவான் உவாச்ச மையா சக்தமன பார்த்த யோகம் யுஜ்ஜன் மத் ஆஸ்ரயः அசம்சயம் சமக்ரமாம் யதா ஞாஸ்யசி தத் ஷ்ருணு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இல்ல ஏதோ கனெக்டிவிட்டில ப்ராப்ளம் இருக்கு. சரிங்க. கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம. ஐ திங்க் பிரபுஜி இல்ல. பிரபுஜி இல்லீங்க. கரெக்ட். ஆமா கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் இருக்கு அவருக்கு. வந்துட்டோம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம. தினம் எவ்வளவு மேடம் சொல்லுவீங்க? பபிதா மேடம் இது மாதிரி எவ்வளவு சொல்லுவீங்க? தினம் 2 சுத்து சொல்லுவீங்களா? நான் 20 சொல்லுவேன் பிரபுஜி. 20 ரவுண்ட்ஸ் 108 20 சொல்லுவேன். அடே அப்பா, ஒரு நாளைக்கு? ஆமா பிரபுஜி. ஓ, மார்னிங் ஏர்லி மார்னிங் சொல்வீங்களா? மார்னிங் ஒரு 10 சொல்வேன் பிரபுஜி. நான் ஈவினிங் ஒரு 11 சொல்வேன். பிரபுஜிக்கு ஒண்ணு சேர்த்து சொல்லணும் இல்லையா? எங்க நம்ம குரு மகாராஜ்க்கு அவருக்கு ஒண்ணு சேர்த்தா 21, அவருக்கு சேர்க்கலன்னா 20. அப்பா வெரி குட். எவ்வளவு நேரம் ஆகும்? அதுவா பிரபுஜி? ஒரு மாலை ஒரு 6 மினிட்ஸ் ஆகும் பிரபுஜி. 2 hours கிட்ட ஆகும் எனக்கு. அவ்வளவுதான். காத்தால 1 hour, சாயங்காலம் 1 hour. ஓ, அந்த மாலை சுத்துவீங்களா கையில? அந்த ஆமா ஆமா அந்த பிரபுஜி. அதுவும் சாட்சி மாலையும் வச்சுப்பீங்க இல்லையா? ஆமா ஆமா பிரபுஜி. ஓகே ஓகே ஓகே. இல்ல அந்த கிருஷ்ணர் கோயில்ல பார்த்தேன் நிறைய பேர் அந்த கைய இது உள்ள விட்டு சொல்லிட்டே இருக்காங்க. அந்த பேக் வாங்கிக்கணும் பிரபுஜி. பேக் வெளியில சாட்சி மாலை ஸ்டிச் பண்ணிக்கணும். உள்ள நம்ம ஜப மாலை போட்டு நம்ம பண்ணணும். எதுக்கு? அதுதான் அங்கேயே குடுக்குறாங்களே மாதாஜி. எங்கம்மா பிரபுஜி குடுக்குறாங்க? நீங்க என்ன பண்ணுங்க, இந்த துவாரகா பேலஸ் தெரியுமா உங்களுக்கு? ஆஹா, தெரியாது பிரபுஜி. சரி, நீங்க எங்க இருக்கீங்க? நாங்க சென்னை பிரபுஜி. சென்னையில தான் எங்க இருக்கீங்க? சிந்தார்பேட்டை. சிந்தாதிரிப்பேட்டையா? திருவான்மியூர்ல துவாரகா பேலஸ்ன்னு ஒரு இடம் இருக்கு, கல்யாண சத்திரம். அது ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. அது உள்ள பிரமாதமா ஒரு கோயில் கட்டுறா, ஹரே கிருஷ்ணர் கோயில், பீச் பக்கத்துலயே. அங்க போனீங்கன்னா 40 ரூபா. அது எல்லாமே கொடுத்துடுறோம், எல்லாம் சேர்த்து 90 ரூபா. எனக்கு டெம்பிள்ல இருந்தே வந்துச்சு பிரபுஜி. நான் டெம்பிள்ல இது கட்டி இருக்கும் போது வந்தது எனக்கு. ஜபமாலா, பேக், பீட்ஸ் 3மே கொடுத்துருந்தாங்க. தனியா இருந்துச்சு, நான் தைச்சிக்கினேன். அப்புறம் நான் பண்ணாதீங்க. இது டெம்பிள் எல்லாமே இருக்கு. இதுவும் ஹரே கிருஷ்ணாவோட கோயில் தான். பெருசா கட்டுறா, இஸ்கானோடது. ஸ்டிச் பண்ணது, சாட்சி மாலை எல்லாம் வச்சு 90 ரூபா, 90 rupees.
90 rupees. எல்லாம் சேர்த்து கலர் கலரா இருக்கு, கலர் கலரா அவ்வளவுதான் வச்சிருக்கா, நல்லா இருக்குது. நல்லா இருக்கு. நான் போயிருந்தேன் இன்னைக்கு பார்த்தேன். நான் அதுல அப்பதான் அவங்க எல்லாரும் பண்ணிட்டு இருந்தா அதுல. அப்பதான் அந்த சாட்சி மாலை எல்லாம் 25 வச்சிருக்காரு, எப்படி பண்ணணும் எல்லாம் சொன்னாங்க அவங்க. 20 இருக்கிறவங்க எல்லாம் இந்த பக்கம், பயங்கரமா அதாவது பண்ணிட்டு இருக்கா. 16 இந்த பக்கம் வச்சுக்கணும், 4 அந்த பக்கம் இருக்கணும். 16 இந்த பக்கம் இருக்கணும், 4 அந்த பக்கம் இருக்கணும். இப்ப ஏகாதசி அன்னைக்கெல்லாம் 16 ரவுண்ட்ஸ் இருக்கீங்க இல்லையா, நீங்க 64 பண்ணுவீங்க. 16 into அது 4 போடும்போது அந்த 4 தள்ளணும். 64 ரவுண்ட்ஸ் பண்ணுவீங்க அதான் ஏகாதசி கரெக்ட் அப்பெல்லாம் கரெக்ட். ஒரு சில பேரு. ஆமா ஆமா அதுக்கு அந்த ஆமா. இது சாட்சி மாலை. சாட்சி மாலை அதையும் எல்லாம் சேர்த்துதான், ஆமா ஆமா பிரபுஜி. எல்லாம் சேர்த்து அந்த அந்த பையும் போட்டு அங்க வச்சிருக்காங்க. ம். யாரெல்லாம் போய் வாங்கிக்கலாங்க. துவாரகாப்பேல திருவாரூர். நான் 3 செட் வச்சிருக்கேன் பிரபுஜி. எப்பவுமே வீட்ல 3 இருக்கும் எனக்கு. நான் ஒண்ணு வாங்கினேன், எங்க அக்கா ஒண்ணு பெங்களூர்ல இருந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க இஸ்கான்ல இருந்து. நான் ஒரு இஸ்கான் டெம்பிள்ல வாங்கினேன். அப்புறம் நம்ம இஸ்கான்ல இருந்து எனக்கு வந்துச்சு. 3 இருக்கு. வெரி குட். ஹரே 2 மணி நேரம் சொல்றீங்களே. பிரபுஜி திருவான்மியூர்ல எந்த இடத்துல? நான் திருவான்மியூர் தான். துவாரகா பேலஸ் போங்க. துவாரகா பேல என்ன ஊர்? திருவான்மியூர்ல பேர் இருக்குமே சொல்லுங்களேன். திருவான்மியூர் தெரியுமா உங்களுக்கு? மருதீஸ்வரர் கோயில் தெரியுமா? ரெசிடென்ஸ் இந்த இதுல இந்த ரயில்வே ஸ்டேஷன் ஃபர்ஸ்ட் ஸ்டேஷன்ல அந்த அது பக்கத்துல தான் இருக்குங்க வீடு. அதான் மருதீஸ்வரர் கோயில் தெரியுமா? மருந்தீஸ்வரர் கோயில் தெரியும். தெரியுமா? மருதீஸ்வரர் கோயிலுக்கு எதிர்க்க அந்த பக்கம், நாட் மெயின் ரோடு, ஃப்ரண்ட் சைடு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு எதிர்க்க ரோடு ஒண்ணு போகும். அது கடைசியில போங்க. அங்க இஸ்கானுக்கு சூப்பரா இருக்கும், அது பிரமாதமா இருக்கு. ஆமா ஆமா. ஐயோ அங்க அங்க கல்யாண சாத்தம் என்ன கல்யாணம் அட்டன் பண்ண போயிருந்தாங்க. அப்ப பார்த்தா இஸ்கான் கோயில் இருந்தது. ரொம்ப நல்லா கட்டுறாங்க இஸ்கான் கோயில். சரி அங்க போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்தா இதெல்லாம் இருக்கு. எல்லாம் கையில இதெல்லாம் சுத்திட்டு இருக்காவா, அந்த கையில சுத்துறது சொல்லி வேற கொடுத்தா எப்படி சுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க சொல்றத பார்த்தா பிரமாதமா சொல்றாங்க, அவங்க இவ்வளவு ஃபாஸ்டா சொல்றாங்க. சரி சொன்னாங்க, எங்க கூட நாங்க மெடிக்கல் சர்வீஸ் பண்றேன், எங்க கூட ஒர்க் பண்ண ஒருத்தங்க ஜெயலட்சுமின்னு சொன்னாங்க, இங்க ஒரு இஸ்கான் இருக்கு வாங்க அப்படின்னாங்க. ஆமா ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு கோயில், பிரம்மாண்டமா கட்டிட்டு இருக்காங்க கோயில் அங்க. அதுவும் பீச்சுக்கு அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா பெரிய துவாரகா மாதிரி இருக்கும் அந்த இடமே. பின்னாடி பாத்தீங்கன்னா பீச், இந்த பக்கம் கிருஷ்ணர், இந்த பக்கம் கல்யாணம், தனம் கல்யாணம். 2 சத்திரம் இருக்கு. 2 சத்திரமும், ஒரு சத்திரம் ஒரு நாளைக்கு 15 lakhs. என் ஃப்ரெண்டு கல்யாணம் நடந்தது, இப்போ ஃப்ரெண்டுடைய பொண்ணோட கல்யாணம். சரி போய் இஸ்கான் கோயில் பக்கத்துலயே இருக்கு, நான் சரி போய் பார்க்கலாம்னு பார்த்தா பிரமாதமா இருக்கு. பிரபுஜி வந்துட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. கொஞ்சம் ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதோ கோவிலை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. இல்ல இல்ல, அவங்க அந்த இது கேட்டாங்க. அங்க திருவான்மியூர் தான் இருக்காங்க, துவாரகா பேலஸ்ன்னு இங்க இஸ்கான் கோயில் இருக்கு திருவான்மியூர்ல. இல்ல அதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு ஃப்ரெண்டுக்கு. அந்த கோவில் பிரச்சனை கொஞ்சம் இருக்கு. அது இஸ்கான் பேர் போட்டிருப்பாங்க. ஆமா இஸ்கான் பேர் போட்டிருப்பாங்க. பட் ஆனா இன்னும் அந்த கோவில் நம்ம இஸ்கான்ல கனெக்ட் ஆகல. ஓஹோ. சென்னையில உள்ள ஒரே ஒரு கோயில் போல இருக்கு பிரபுஜி. பிரபுஜி அங்க பிரம்மாண்டமா கட்டுறாங்க கோயில, பிரம்மாண்டமா கட்டுறாங்க அந்த இடத்துல. அது சொல்றேன் பிரபு. அதோட நம்ம மெயின் இஸ்கானுக்கு மாயாப்பூர்ல வந்து அது கனெக்ட் ஆகல. ஏன்னா அவங்க தனி கோட்பாடுல போயிட்டு இருக்காங்க, அது ஒரு பிரிவா போயிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு நம்ம இஸ்கான்ல உள்ள சென்னை இஸ்கான் மாயாப்பூர்ல உள்ள லிங்க்ல உள்ளவங்க யாரும் கலக்க மாட்டாங்க. அதுல வந்து தீக்ஷா வாங்குறவங்க அந்த கோயிலுக்கு போக மாட்டாங்க. அது வந்து ஏன்னா அது வந்து ரொம்ப இது நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். அதை பத்தி நான் பின்னாடி படிக்கலாம். ஏன்னா இப்ப நம்ம ஆன்லைன்ல இருக்கோம் நாம. சரி சரி ஓகே. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த விஷயம் பார்ப்போம். முதல் அத்தியாயம், இந்த 7ஆவது அத்தியாயத்துல முதல் பதம் பகவான் என்ன சொல்றாரு பார்ப்போம். இந்த ஸ்லோகம் படிச்சிட்டீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிச்சாச்சு பிரபுஜி. ஓகே மாதாஜி. புருஷோத்தரமான முழுமுழு கடல் கூறினார், ராவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தில் பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் எதுவுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. பகவான் பாத்தீங்கன்னா பக்தி கலந்த ஞானத்தோட இந்த அத்தியாயத்துல கொடுக்கிறார். இனி என்ன சொல்ல போறன்றத ரொம்ப ஆணித்தரமா கொடுக்க போறார் பகவான்.
இது அதாவது 9வது அத்தியாயத்துல ராஜ குவியோகத்தை பகவான் கொடுக்கிறார். ரகசியமான ஞானத்தை கொடுக்கிறார் 9ல. அது இந்த இடத்துல பாருங்க, என்னுடன் பட்டுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தின் பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் என்று முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பது இனி கேட்பாயாக. அப்ப பகவான் கிருஷ்ணரை முழுமையாக அறிந்து கொள்வது எப்படி? பகவான் கிருஷ்ணரை எப்படி முழுமையாக அறிந்து கொள்வது? அவரே விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. அவருடன் முழு உணர்வில் இருப்பதால். அப்ப நம்ம எப்படிப்பட்ட உணர்வு இருக்கணும் பாருங்க. உட்கார்ந்தா கிருஷ்ணா, எழுந்தா கோவிந்தா, படுத்தா நாராயணா, பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எங்க உட்காடுறோமோ, எங்க நிக்கிறோமோ, எங்க போறோமோ, எங்க வரமோ, அவர் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு ஆச்சாரி சொல்றாரு, ரொம்ப அழகா சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நிக்கிற இடத்துல கூட சுகம் காணாதே, படுக்கிற இடத்துலயும் சுகம் காணாதே, உட்கார்ற இடத்துலயும் சுகம் காணாது, ஓடுற இடத்துலயும் சுகம் காணாது, தூங்குற இடத்துலயும் சுகம் காணாது. ரொம்ப அழகா சொல்றாரு. அந்த சுகம் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா நாம பற்றாயிரோன்றது. அப்போ நாம அந்த அவருடைய உணர்வோடு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நாம படுக்கிறதும் தெரியாது, நிக்கிறதும் தெரியாது, உட்கார்றதும் தெரியாது, போறதும் தெரியாது. அப்போ முழு உணர்வில் இருப்பதால் நாம் என்ன மாதிரி அடைகிறோம் பாருங்க. அதே மாதிரி அவருடைய லீலை, அவருடைய வைபவம் இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கலாம், இன்னும் நம்ம பௌதிக தன்மையிலிருந்து கம்மி அப்படியே வந்துகிட்டே கொஞ்சம் பக்தி யோகத்துல வந்துகிட்டே இருக்கும், செயல்பாட்டு இருக்கும். அவ பக்தி யோகம் பயிலும் நமக்கு என்ன பண்ணுது பாருங்க, மனதின் அவர் மீது பற்றுதல் கொண்டு நம்ம என்ன பண்றோம், மனதை ஒருநிலைப்படுத்துறோம். சாராம்சம் மூலியமாக நமக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப பகவான் கிருஷ்ணன் புரிந்து கொள்ளும் வழிமுறை பாருங்க. பகவானை பத்தி கேட்கறது கேள்வி ஞானம், பகவானை பத்தி மிக சிறந்த நண்பராக நம்ம பழகிறது, பகவான் கிருஷ்ணர் இதயத்தை தூய்மைப்படுத்துகிறார், திவ்ய ஞானத்தை பயன் அடைதல், பக்தி தொண்டு நிலை பெறுதல். இந்த 5 சாராம்சம் இல்லைங்களா? 5 சாராம்சம் மூலமா நம்ம கொடுக்கிறாரு. இப்போ குணங்கள், இப்ப நம்ம குணங்களை பத்தி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்ப ரசோகுணம் மற்றும் அறியாமையிலிருந்து விடுதலை. இப்ப ரசோகுணம் சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா அறியாமை. இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, தெரியாம பண்ணிட்டேன் சாரி அப்படின்னு கேட்பாங்க. சாரின்னு சொல்லக்கூடாது, தெரியாம பண்ணிட்டேன்னாவே அசுர குணம் தான், அது ரசோகுணம் தான். அது சொல்லணும் அவசியமே கிடையாது. ஹரே கிருஷ்ணா அவ்வளவுதான், பகவான் நாமத்தை சொல்ல வேண்டியதான். அப்ப அதுல இருந்து நம்ம விடுபடுவோம். அப்ப அந்த அறியாமையிலிருந்து விடுபடுறோம், ரசோகுணத்தும் மற்றும் இருந்து. அப்ப சுத்த நிலை பெறுதல். அப்ப ஜடப்பற்று என்னும் கடினமான முடிச்சு அருந்து இறை விஞ்ஞானத்தை புரிந்து கொண்டு சுயாக சமகனம் பண்றோம். பகவானுடைய பக்தி மார்க்கத்துல நாம நிக்கிறோம், நிலைச்சு நிக்கிறோம். இப்ப பகவானின் அதாவது பார்ப்பதற்காக கேட்பதன் மூலம் உங்கள் பார்வையை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். இப்ப பகவானுடைய சங்கீர்த்தனத்துல கலந்துக்கலாம், ஹரிநாமத்தை சொல்லி ஏதாவது ஒதுக்குப்புறமான இடத்துல உட்கார்ந்து பகவான் நாமத்தை சொல்லலாம். இந்த மாதிரி சப்தங்களுக்கு பகவானை பற்றி லீலையும் அவருடைய வைபவத்தை கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்ய நம்ம அந்த செயல்முறையில வர வர நம்ம என்ன பண்ணுவோம், பக்தி மார்க்கத்துல நம்ம உயர்ந்த நிலைக்கு நம்ம. இப்ப நமக்கு பகவான் கொடுத்த அந்த ஒரு இதுக்கே நம்ம இவ்வளவு விசாரம் படிக்கிறோம். இதுல ஆரோகுணம் அவரோகுணத்தை பத்தி நம்ம இப்ப இது நீங்க லெவல் 1ல படிச்சிருக்கீங்களா? இந்த ஆரோகுணம் அவராகுணத்தை பத்தி தெரியுமா உங்களுக்கு? ஆராகணம் பத்தி தெரியுமா? அவராகணம் அதை பத்தி தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. நீங்க லெவல் 1ல படிச்சிருப்பீங்க நினைக்கிறேன். இதுல சீனியர் டியூட்டிஸ் எல்லாம் இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி சொல்லுங்க மாத்தா. 2வது ஸ்லோகம் படிக்கவா பிரபுஜி? இல்ல நான் கேட்கிற கேள்வி அது பதில் வரல. நான் என்ன கேட்டேன்னா, ஆரோகண முறைனா என்ன, அவரோகண முறைனா என்ன, ஏதாவது தெரியுமா? பாட்டுல ஆரோகணம்னா ஏற்றம் இறக்கம், அவரோகணம்னா இறக்கம், ஆரோகணம் அவரோகணம். ஆரோகணம் அதோட குறைபாடுகள் என்ன, முறைனா என்ன, அவரோகண முறைனா என்ன அப்படின்றத நாம இப்ப பார்ப்போம். இப்ப அதுதான் நம்ம 2வது பாதத்துல போறதுக்கு முன்னாடி நம்ம அதுல முதல்ல பார்த்தலாம். இப்போ
ஆரோகண முறை வந்து பாத்தீங்கன்னா குறைபாடு உள்ளது. 3 விதமா பார்ப்போம். இது எப்படி வரும்னா ஞானம் மூலியமா நமக்கு கிடைக்கும். பகவான் கொடுக்கிற இந்த இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துக்கே உள்ள சாராம்சம் தான் இது. முதல்ல இருந்து 3வது பதம் வரைக்கும் உள்ள சாராம்சம். முதல் ஞானத்தை பத்தி பார்ப்போம். ஞானத்துல வந்து ஆரோகண முறைன்னு ஒண்ணு இருக்கு. அது குறைபாடுகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். நம்பிக்கை அத்தியாவசிய மூலப்பொருள் 2. 3வது அவராகணம். அவராகண முறைன்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்ப ஆரோகண முறைன்னு சொல்லப்படுது பாத்தீங்கன்னா, இப்ப நாம கலியுகத்துல இருக்கிறோம். இப்ப துராத யுகத்துல இருக்கு. இந்த 3 யுகங்கள் இருக்கு இல்லையா? சக்தி யுகம், 3 யுகங்கள் இருக்கு. இப்ப அர்ஜுனன் பாத்தீங்கன்னா 3வது யுகத்துல அர்ஜுனன் என்ன பண்றான்? அர்ஜுனனும் அப்போ உள்ள வாழ்ந்த கர்ணன் இருக்காரு, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. சோ அப்ப அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கையில ஒரு பெரிய அணுகுண்டையோ இல்ல ஒரு பாமையோ ஒரு பிளைட்ல போயோ ஒரு இது கொண்டு போக மாட்டாங்க. வெறும் உடம்புல ஒண்ணுமே இருக்காது, கையில ஒண்ணுமே பொருள் எடுத்து போக மாட்டாங்க. அதாவது மந்திரங்கள் சொல்லுவாங்க, கையில அம்பு வந்துடும், பிரம்மாஸ்திரம் வந்துடும். பிரம்மாஸ்திரம் வந்து என்ன பண்ணுவான்? எடுத்து விடுவான், விட்டான்னா ஃபுல்லா அந்த இடமே ஃபுல்லா அழிஞ்சிரும். ஒரு அணுகுண்டுக்குள்ள சமம் அது. அப்போ அந்த டெக்னாலஜி அப்ப இருந்திருக்கு இல்லைங்களா? அப்போ சஞ்சயன் வந்து அவனோட ரூம்ல இருந்தே, அவருடைய திருதராஷ்டிர ரூம்ல இருந்தே வார்ல நடக்கிற விஷயத்த ஃபுல்லா பார்த்து கேட்டுட்டு இருக்கான், பாக்குறான், கேட்டுட்டு இருக்கான். அதை கேட்டு அதை வந்து பார்த்து பகவான் இவர்கிட்ட திருதராஷ்டிர கிட்ட சொல்லிட்டு இருக்கான். நாம இன்னைக்கு டிவில லைவ்ல போட்டு பார்த்துட்டு இருக்கோம், டெலிவிஷன்ல பாக்குறோம், மொபைல்ல பாக்குறோம், எல்லா இன்டர்நெட்ல பாக்குறோம், எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அது அந்த காலத்திலயும் உண்டு. அது என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே உள்ளவற்றை கண்டுபிடித்த விஞ்ஞானம் ஒரு குறிப்பிட்ட நிலை வரை செயல்படுகிறது. இதெல்லாம் நம்ம முன்னாடி டெக்னாலஜி இருந்தது நம்ம கிட்ட. அதை நம்ம ஏன் இழந்துட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய குறைபாடு. அப்போ கீதையை நாம படிக்கல, வேதத்தை படிக்கல. அதனாலதான் நாம இந்த இடத்துல நம்ம நிக்கிறோம். ஒரு 2000 வருஷமா நாம எல்லாத்தையும் விட்டுட்டோம். நாம விடல, நம்மளை விடப்பட அந்த சூழ்நிலை கொண்டு வந்து விட்டுருக்காங்க நம்ம முன்னோர்கள். நிறைய சொல்லிட்டே போலாம். நம்ம ஊர்ல யூனிவர்சிட்டி இருக்கும்போது அமெரிக்கான்னு ஒரு நாடே கிடையாது. அந்த மாதிரிலாம் நம்ம வாழ்ந்து இருக்கிறோம். அதுதான் வந்து ஆரோகண முறைன்னு சொல்லப்படுது. ஏற்கனவே உள்ளவற்றை கண்டுபிடித்த விஞ்ஞானம் ஒரு குறிப்பிட்ட நிலையை செயல்படுகிறது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லப்படும் பாத்தீங்களா? இப்ப நம்ம ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 20 இயர்ஸ் பேக் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருப்போம்? மொபைல் யூஸ் பண்ணுவோம். இப்ப நான் கூட ஒரு ஷிப்ல இருந்தனால சொல்ல வரேன். அப்போ நான் ஒரு பெரிய மொபைல் வச்சேன், செங்கல் சைஸ்ல இருக்கும். நல்ல ஒரு ஒரு 6 இன்ச்சு சைஸ்ல கனமா இருக்கும். அது ஒரு கால் வந்தாலும் $1, இன்கமிங் $1, அவுட் கோயிங்கு $1. அப்ப யூஎஸ்ஏ டாலர் 13 ரூபா. அப்போ நாங்க மொபைல் அப்போ அது ஷேர்டேட் மொபைல் தான் அது. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்தியாவில் லான்ச் பண்ண மொபைல் யூஸ் பண்ணாங்க. அப்ப என்ன பட்டன் போன் வந்தது, அப்புறம் பேஜர் வந்தது, பட்டன் போன் வந்தது, அப்புறம் ஆர்பிஜி, இந்த மாதிரி ஒன்னொன்னா வந்துருந்தது. அப்புறம் பிளாக் அண்ட் ஒயிட், அப்புறமா ஒரு கலரு, இது மாதிரி வந்து இன்னைக்கு வந்து 7G 5G 6G அப்படி போயிட்டே இருக்கிறோம் நம்ம. ஆனா அதே மொபைல அதே வந்து இப்ப யூஸ் பண்ணுவோமா? நாம ஒரு வருஷம் யூஸ் பண்ண மொபைல் தூக்கி போட்டு இன்னொரு மொபைல வாங்குறோம். அப்ப நாம குறைபாடு உள்ளவர்கள். நாம இன்னைக்கு ஒரு செயல்பாடு பண்றோம், நாளைக்கு என்ன நினைப்போம் தெரியுங்களா? இது சரியில்லை, இன்னைக்கு பண்றதுதான் கரெக்டா, தப்பா பண்ணிட்டோம் அப்படின்னு நினைப்போம். இதுதான் ஆரோகண முறை சொல்லுது. இந்த மாதிரி செயல்பாடு ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான். ஏற்கனவே கண்டுபிடிச்சதை நம்ம திருப்பியும் அந்த விஞ்ஞானத்தை நமக்கு ஒரு இது செயல்பாடு பண்ண வரும். அப்போ குறைவுள்ள புலன்கள், இப்ப நம்ம இந்த விஞ்ஞானத்தை பத்தி படிச்சுட்டு இருக்கோம். குறைவுள்ள புலன்கள் பாருங்க, பௌதிகமானதை மட்டுமே உணர்த்தெரியும். நம்ம அதாவது குறைவுள்ள புலன்கள் பௌதிகமானதை மட்டுமே உணர்த்தெரியும். இப்ப எனக்கு காது கேட்கல, உடனே டாக்டர் கிட்ட போறோம், எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு, ஏன் இந்த ப்ராப்ளம் வந்துச்சு, இந்த மாதிரி நம்ம இது பண்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஞானம் பக்குவமாவதுக்காக இருக்காது. நம்ம ஞானம் வந்து எப்பவுமே பக்குவமா இருக்காது. எப்படி? பௌதிகத்தில் இருக்கும்போது. இப்ப எனக்கு காது கேட்கல, ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், அவர் என்ன பண்றாரு? ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு, இந்த ப்ராப்ளம் இருக்கு, இந்த ப்ராப்ளம் இருக்கு. அவரால் முடிஞ்ச வரைக்கும் தான் அவர் பண்ண முடியும், அதுக்கு இல்லைன்னா பண்ண முடியாது. ஆனா அதே வந்து நாம முன்னோர்கள் பாருங்க,
அப்பவே வந்து, அதாவது கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடியே வேதத்துல உண்டு. ஹார்ட் சர்ஜரியா பண்ணிருக்காங்க, ஹார்ட்ட மாத்தி வேலை பார்த்திருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. நம்ம இன்னைக்குதான் நம்ம ஸ்பெஷல், நம்ம நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிலாம் நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா இது முன்னாடி இருந்தது. உடல் மாற்று, அதாவது உடல் உறுப்பு மாற்றம் செயற்படுறது முன்னாடியே பண்ணியிருக்காங்க. வேத காலத்திலேயே உண்டு அது. அதுக்கெல்லாம் நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா, ஆத்மாவை கடவுளோட உணர முடியாது. இப்ப நாம வந்து பௌதிக தன்மையில உள்ளவங்க, நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஆத்மா இருக்குன்றது வேதம் சொல்லுது, கீதையும் சொல்லுது. எல்லாருக்குள்ளயும் ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மாவை நம்ம என்னைக்காவது உணர்ந்திருக்கிறோமா? உள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம உணர்ந்திருக்கிறோமா? ஆன்மீக தன்மையோட வரும்போதுதான் நம்ம உணரும் தன்மை நமக்கு இருக்கு. ஆனா அது பௌதிகத்தில் இருக்கும்போது கண்டிப்பா உணரவே மாட்டோம். அத மனசுன்னு சொல்லுவோம். நான் மனசாட்சியோட நடக்கிறோம். மனசாட்சி குரங்கு, அது இங்க இங்க தாவி தாவி ஓடிட்டு இருக்கும். ஆத்மா அப்படி கிடையாது, அது நித்தியமானது. எப்பவுமே அது பகவானுடைய உணர்வோடு தான் செயல்படும். ஏன்னா பகவானுடைய உட்புற சக்தி அது. மனசு வந்து பகவானுடைய வெளிப்புற சக்தி அது. பகவானுடைய தாழ் சக்தி அது, தாழ் ஜட சக்தி அது. அப்போ அது வந்து ஒரு குரங்கு மாதிரி தான் ஓடிட்டே இருக்கும், அங்கங்க தாவினே இருக்கும். அப்ப மனசாட்சியோட நம்ம செயல்பட சொல்லுவோமா? சொல்லக்கூடாது. அப்போ பௌதிக, அதாவது குறைவுள்ள புலன்களை வச்சு இருக்கிறவங்க இந்த தன்மையில தான் செயல்படுவாங்க. அப்போ எல்லைக்குட்பட்ட மனிதர்களை சார்ந்து இருப்பதால் விஞ்ஞானம் பக்குவமற்றது. எல்லாமே ஒரு எல்லைக்கு தான். நம்ம உடம்புல நோய்படுது, நோய் வருது, கை கால் விளங்கல, இது ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம்னா இதுல என்ன தெரியுங்களா? கர்ம வினை. அந்த வினையை நாம அனுபவிச்சே ஆகணும். அந்த தண்டனை தப்பிக்கணும்னு நினைக்கவே கூடாது. வாழ்நாள்லயே நம்ம சுத்த சத்துவத்துல செயல்பட்டோம்னா இதெல்லாம் சாதாரணமா போயிடுவோம். ஏன்னா நம்ம பிறப்பு இறப்பு முதுமை நோயில நம்ம மாட்டின்னு இருக்கோம். இந்த 4 விதமான சக்கரத்துல நாம இருக்கிறோம். மனிதனா பிறந்துட்டா எந்த ஜீவராசியா இருந்தாலும் சரி, இந்த 4 இதுல அனுபவிச்சுதான் ஆகணும். அதை அனுபவிக்காம நம்ம ஏதாவது ஒண்ணு சித்தி வேலை பார்த்து ஏதோ ஒரு வேலை பார்த்து நம்ம போக முடியாது. அந்த நேரத்துல சுகமா இருக்கலாம், அடுத்த நேரம் திருப்பி கஷ்டம் தான் கொடுக்கும். அப்ப நம்ம எல்லாம் யாருன்னு பாருங்க, எல்லைக்கு உட்பட்ட மனிதர்கள். நாம எல்லாமே ஒரு எல்லைக்கு உட்பட்டவங்க தான். ஆனா அதே விஞ்ஞானம் அது பக்குவமற்றது. அதை சார்ந்து இருக்கும்போது அது பக்குவமற்றதாக சொல்லுது. இதுதான் அவராகணும் சொல்லுது. இன்னொரு விஷயம் பாருங்க, தவறு செய்வது இயல்பு. நம்ம எல்லாருக்குமே தவறு செய்வோம். தவறு செய்வது யாருமே இல்லை, எல்லாமே தவறு செய்வாங்க. அப்ப நம்ம இப்ப சொன்னோம் பாத்தீங்களா, பழைய ஆராய்ச்சி முடிவுகளை மறைக்கும் புதிய ஆராய்ச்சிகள். செல்போன் கதையை சொன்னோம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய செல்போன் இருந்தது. இப்ப அதே மொபைல் இப்ப யூஸ் பண்ணுவோமா? கண்டிப்பா தவிர்ப்போம். நேத்து உள்ள யூஸ் பண்ணது இன்னைக்கு தூக்கி போட்டுருவோம். அப்போ நம்ம தவறு செய்வது இயல்பு. அது பகவத்கீதை அப்படி கிடையாது. காலங்காலமாக கோடான கோடி வருஷம் இருக்கு. நாம அதை படிக்கிறோமா? யாராவது நம்மள மாதிரி பக்தர்களுக்கு மட்டும்தான் நம்ம படிக்கிறோம். மத்தவங்க யாராவது படிக்கிறாங்களா பாருங்களேன். அப்போ அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் பாருங்க. தவறு செய்யறது இயல்பு தான். ஆனா அந்த ஸ்டேஜுக்கு பகவான் ஒரு நேரம் கொடுப்பாரு அவங்களுக்கு. ஓகே. இரண்டாவது பாருங்க, எப்பொழுதும் மன்னிப்பு கேட்பது. நம்ம யாராவது மன்னிப்பு கேட்கிறோமா யார்கிட்ட போய்? எப்ப பார்த்தாலும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம தவறு செஞ்சுட்டோம்னு வச்சுங்களேன், உடனே என்ன பண்ணுவோம்? மன்னிப்பு கொடுங்க, மன்னிப்பு. அவன் மனுஷன் தான், இல்லைன்னு சொல்லல. அவன் வந்து சரி மன்னிச்சு நான் தவறு உணர்ந்து அவன் செயல்படுறான். ஆனா அதே தவறு திருப்பி செய்யக்கூடாதுன்றதுதான் அவனுடைய, அதுதான் விஞ்ஞானம் சொல்லுது, அதுதான் வேத விஞ்ஞானம் சொல்லுது. ஆனா எப்பவுமே மன்னிப்பு கேட்கறான் பாருங்க, அவன் எப்பவுமே மன்னிப்பு கேட்கிறவன் ரசோகுணத்தோட மோசமான குணம் அது. அதுதான் அசூர குணம் 16 அத்தியாயத்துல கொடுக்குறாங்க. பகவானே சொல்றாரு, தவறு செய்யும் இயல்பு, ஆனா எப்பொழுதுமே மன்னிப்பு கேட்பது. மன்னிப்பு கேட்காதுன்ற, எப்பொழுதுமே மன்னிப்பு கேட்காதே அப்படின்னு. அப்ப பக்குவமற்றவர்கள் என்பதற்கான ஆதாரம் என்ன? பக்குவமற்றவர்கள் என்பதற்கான ஆதாரம் என்ன இருக்கு? தன்னுணர்வு பாதை அடைஞ்ச ஆத்மாக்கள், ஆச்சாரிகள். அந்த ஆச்சாரிகளை பாருங்க. இப்ப சுவாமி இவர் இருக்கார், ராகவேந்தர் இருக்கார். நிறைய சொல்லலாம், நிறைய அதெல்லாம் பகவானுடைய லட்ச அவதாரங்கள்ல அது அவரோட அவதாரம். புத்த பெருமான் அவதாரம் நிறைய இருக்கு அவதாரங்கள். இப்ப பகவான் சைத்தன்யர் இருக்கார் சரிங்களா? சரி, பக்குவம் என்பதுக்கான ஆதாரம். யாரும் பக்குவனார்கள் இல்லை என நம்புதல், இது நம்ம தவறு செய்யறது. இவரு வந்து தப்பு தப்பா பேசிட்டு இருக்காரு, இவரோட நடவடிக்கை தப்பா இருக்கு அப்படின்னு நாம சொல்லுவோம். ஆனா நாம சரியா இருக்க மாட்டோம், நாம அதை புரிஞ்சிக்க மாட்டோம். ஆனா குறை சொல்லிட்டே இருக்கும்.
அப்ப சொல்ல அர்த்தம் என்ன பாருங்க, அப்ப நாம வந்து பக்குவமா இருக்கிறோம் அப்படின்றது அந்த மமதை, அதாவது அந்த நான் என்ற அகந்தை ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. யாரையாவது குறை சொல்லணும்னா அப்ப நாம உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறோம், மத்தவங்கள தாழ்த்து சொல்றோம். ஆட்டோமேட்டிக்கா அதான் அது அர்த்தம் இல்லைங்களா? அப்ப நம்ம யாரை குறை சொல்ல போறோம்? பகவான் பகவத்கீதையில என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, உன்னுடைய வாழ்க்கை என்ன, நீ எதுக்காக வந்திருக்க, உன்னுடைய கடமை என்ன, பலனை எதிர்பார்க்காம உன் காரியத்தை செஞ்சுக்கிட்டே இரு, மத்ததை பத்தி நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், நீ பாட்டு உன் வேலையை பார்த்துட்டு உன் கடமையை மட்டும் நீ செய்கின்ற. நாம செய்யறோமா அப்படின்னு. இப்போ ஒரு அரசியல்வாதி இருக்க, ரொம்ப நிறைய தப்புலாம் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப இருக்காங்க ஏகப்பட்ட அரசியல் இருக்காங்க, தப்பு நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாமும் அதே வந்து வைஷ்ணவ குவாலிட்டியில உள்ளவங்க, அதாவது பிராமண குவாலிட்டியில உள்ளவங்க பாத்தீங்கன்னா அவங்கள பத்தி சட்டை பண்ணவே மாட்டாங்க. அது பகவான் பார்த்துப்பாரு, ஏன்னா அவனுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கார். அவனை பத்தி பேசணும்னா அவன் காரியம் பண்றான், நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கான். அவனை பத்தி பேச பேச என்னன்னு தெரியுங்களா, அவனுடைய குணம் நமக்கு வந்துடும். இந்த குணம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், பேசவே தேவையில்லை. அதை அவர் பார்த்துப்பார், பகவான் பார்த்துப்பார். உன்னுடைய கடமையை நீ கரெக்டா செய், உனக்குள்ள நான் இருக்கிறேன், உனக்கு என்ன கடமை இருக்கு அந்த கடமையை மாத்திரம் நீ செய் அப்படின்னு. அப்ப யாரும் பக்குவனர் இல்லை என்ன நம்புதல். அப்ப நம்பாம இருக்கனால்தான் நீங்க அடுத்தவங்களை குறை சொல்றீங்க அப்படின்றாரு. அப்போ எல்லைக்குட்பட்ட மனிதர்களை சார்ந்திருப்பதால் விஞ்ஞானம் பக்குவமற்றது அப்படின்னு சொல்லணும். இன்னொன்னு விஷயம் பாருங்க, ஏமாற்ற குணம், மாய வசப்படுதல், ரெண்டு விதமா பார்ப்போம். இப்ப ஏமாற்ற குணம் ஒண்ணு இருக்கு. இப்ப நம்ம எல்லாம் எக்ஸாம் ஹால்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இதே வந்து நல்லா படிச்சிருக்கிறவன், நல்லா வந்து ஞானத்தோட இருக்கிறவன் என்ன பண்ணுவான், அவன் பாட்டும் உட்காந்து எழுதிட்டு அந்த ஆத்மா எழுதிட்டு அதை பார்த்துட்டு எதுவுமே தெரியாம மறந்துருப்பான். ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ படிக்கல, ஏதோ ஒண்ணுக்குமே என்ன பண்ணுவோம் பாருங்க, அப்படி இப்படி இப்படி முடிச்சுட்டு யாராவது கொடுப்பாங்களா, யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னு. ஏமாற்றம் எப்படி வருது பாருங்க, அங்க இருந்தா ஆரம்பிக்குது. நம்மளுடைய கடமையை நாம சரிவர பண்ணலம்னா நம்ம லைஃபே ஒரு ஏமாற்றம் தான். அப்ப எல்லா இடத்திலும் தடுமாற்றம் நமக்கு இருக்கும். அப்ப யாரோ ஏமாத்தலாம், இதை ஒண்ணு செய்யலாம், அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம் இருக்கும். அதே நம்ம கடமையை நாம சரிவர நம்ம பண்ணோம்னா, ஆன்மீகம் மட்டும் இல்ல, பௌதிகத்துல கூட, ஆனா பௌதிகத்துல நீ என்னதான் நீ கடமையை செஞ்சிருந்தாலும் எங்கவனும் ஏற்றம் தாழ்வு இருக்கதான் செய்யும். ஆனா ஆன்மீகத்துல இருந்து ஏற்றம் தாழ்வு இருக்கவே இருக்காது. சமநிலையா போயிட்டே இருந்தீங்கன்னா எந்த ஏற்றம் தாழ்வு வராது. ஆனா பௌதிகத்துல இருக்கும்போது ஏற்றம் தாழ்வு வரதான் செய்யும். அதை சகிச்சுக்கிட்டு நீங்க பாட்டு போயிட்டே இருந்தோம்னா நம்ம போற இடம் குறிக்கோளா இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஏமாற்ற குணம், தாய்கிட்ட இருந்து குழந்தைகிட்ட இருந்து அந்த குணம் வந்துடும். குழந்தை காட்ட ஒரு சாப்பாடு ஊட்டுறக்கா என்ன பண்ணுவாங்க, நிலாவை காமிச்சு ஊட்டுவாங்க, அந்த மரத்துல ஏதோ நிக்குது பாருன்னுவாங்க, இந்த பூச்சாண்டி வரான்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லி பயம்புத்தி ஊட்டும். அவங்களுக்கு என்ன குறிக்கோள்னா குழந்தைங்க சாப்பாடு சாப்பிட்டா ஆகணும்ன்ற அந்த எண்ணத்துல ஊட்டுவாங்க. ஆனா அதுவும் ஏமாற்ற குணம் அப்படின்னு சொல்லுது. அதை பத்தி சொல்லவே கூடாது இந்த வேதம். அந்த மாதிரி எந்த ஜீவராசிக்குமே அது மாதிரி ஊட்டக்கூடாது. உண்மையை சொல்லணும், உண்மையை சொல்லி இது பண்ணும், குழந்தைங்களுக்கு சாப்பிட வைக்கணும். இல்லைன்னா பகவானுடைய லீலை இது, பகவானுடைய வைபவம் இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பகவானை பத்தி சொன்னீங்கன்னாவே போதும், அந்த குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்கா சாப்பிட ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த குழந்தைக்குள்ளேயே பரமாத்மா இருக்காரு இல்லையா. இது ஏமாற்ற குணத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காரு. மாய வசப்படுதல் பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். இது நாம உடல், இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மாய. ஏன் மாயன்னு சொல்லப்படுதுன்னா, இது இந்த இந்த அப்படியே ஃபுல்லாவே ஒரு 120 வருஷம், 200 வருஷம், 400 வருஷம், 1000 வருஷம், 2000 வருஷம் வரைக்கும் இந்த உடல் இருக்குமா? இருக்காது இல்லைங்களா. ஒரு 50 வருஷம் இருக்கும், இல்ல அதிகபட்சம் 120 வருஷம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இந்த உடல் போயிடும். அப்ப இது உடல் என்ன, அப்ப இது மாய. எது இல்லாம இருக்கோ அதான் மாய, எது இல்லையோ அதுதான் மாய. அப்ப நாமெல்லாம் யாரு, நாமெல்லாம் மாயதான். பேசுறது மாய, செயல்பாடு மாய. அப்போ அதுக்கு இன்னும் உதாரணம் சொல்ல போனா பாத்தீங்களா, ஒரு ஆப்பிள் இருக்கு, ஒரு ஆப்பிளை கடிச்சு சாப்பிடுறாங்க. ஒரு இடத்துல ஒரு முழு ஆப்பிளை ஒரு பக்கம் மட்டும் கடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு, கடிச்ச பாகத்தை என் எதிரில வச்சுட்டு, ஒரு டேபிள் மேல ஒரு மேஜை மேல வச்சுட்டு, என் எதிர்த்தாப்புல கடிச்ச ஆப்பிளை ஒரு பக்கம் மட்டும் எனக்கு சாப்பிட்ட அந்த பார்ட் வரைக்கும் என்ன பார்த்த மாதிரி இருக்கும். மீதி 75% வந்து பாத்தீங்கன்னா முழு ஆப்பிளா தெரியும். எதிர்த்தாப்புல எப்படி தெரியும், முழு ஆப்பிளா தெரியும். ஆனா கடிச்சிருக்கிறது எனக்கு மாத்திரம் தெரியும், எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களுக்கு கடிச்ச பாகமே தெரியாது இல்லைங்களா. அப்ப முழுமையான ஆப்பிள் சொல்லிட்டு அவன் போகிறான்.
அப்ப அவன் என்ன முழுமையான ஆப்பிள் நினைப்பான், அது எடுக்கணும், எடுத்து சாப்பிடணும்னு நினைப்பான். ஆனா ஆல்ரெடி கடிச்சு சாப்பிட்ட ஆப்பிள் சொல்லிட்டு யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும். அப்ப இது என்ன இது மாய வசப்படுறது தானே இல்லைங்களா? உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அது கடிச்ச ஆப்பிள், அவருக்கு முழு ஆப்பிளா தெரியுது. இதுதான் மாய. சோ இந்த மாதிரி மாயத்தன்மையில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது ஆன்மீகத்துல இருக்கும்போது ரொம்ப அழகாக நம்ம தெளிவுபடுத்துறாரு. ஆன்மீகத்துல இருக்கும்போது ரொம்ப அழகா தெளிவுபடுத்துறாரு. அப்போ நாம எல்லாம் பக்குவமற்றவர்கள், நாம ஒத்துக்கணும். நாம எல்லாமே பக்குவமற்றவர்கள். ஆகையால் வாழ்க்கையில் தீர்மானம் எடுப்பதற்கு பக்குவமான மூலத்தை கலந்து ஆலோசனை பண்ணணும். அது ஆன்மீகத்துல இருந்தாதான் நாம் ஆலோசனை. பௌதிகத்துல செயல்படும் போது உயர்நிலை தாழ்நிலை ரெண்டுமே மாறி மாறி வரும். வரதான் செய்யும், வராம இருக்காது. பௌதிகத்துல போகும்போது ஆன்மீகத்துல மட்டும் போகும்போது பாத்தீங்கன்னா தன்மை வரும். அப்ப நாம யார்கிட்ட போய் இந்த இது முறையிட முடியும்? ஆச்சாரிகள் கிட்ட, நம்மளுடைய மூதாதையர்கள் கிட்ட, அவங்க கிட்ட தான் முறையிட முடியும். அவங்கதான் இந்த ஞானத்தை நம்ம கொடுப்பாங்க. நாமளே சுயமா சிந்திச்சு நடந்தோம்னா கண்டிப்பா முடியவே முடியாது. அவங்களுடைய நமக்குள்ள கேள்வி ஞானத்தை வச்சு அவங்ககிட்ட கேட்கும்போது ஞானத்தை கொடுக்கும் போது நாமும் உயர்ந்த நிலைக்கு வர முடியும். ஆனா அர்ஜுனன் இந்த இடத்துல எப்படி செயல்படுறான் பாருங்க. பகவானும் அவரது அவதாரங்களின் குறைபாடுகள் இருந்து விடுபட்டவர்கள் அப்படின்னு. எப்படி அர்ஜுனன் இதை ஒண்ணு ஒண்ணா கேட்கிறான், கேட்கிறான் பகவான் கிட்ட, கேள்வி ஞானத்தோட கேட்கிறான். ஏன்னா பகவான் மேல நம்பிக்கை வச்சிருக்கான். நம்பிக்கை வச்சு பகவானுக்கு வைக்கிறான். நமக்கு அந்த நம்பிக்கை இருக்கு பாருங்க. நமக்கு இருக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல, நம்பிக்கை இருக்கு. எங்க பார்த்தீங்கன்னா, ஒரு முடிவெற்ற கல்ல போய் உட்காருவோம். அவரு சவரம் பண்றாரு, கையில கத்தி வச்சிருப்பார். நம்ம தலையே கொடுப்போம் முடிவெற்றவர். சும்மா லைட்டா ஒரு தலையில ஒரு கீரல் போட்டோம்னா முடிஞ்சு போச்சு நமக்கு. அதை இல்ல கழுத்துல சேவிங் பண்ணும்போது கழுத்துல வச்சு இழுத்து வரனா முடிஞ்சு போச்சு இல்லைங்களா? அவர் அந்த மாதிரி செய்ய மாட்டாருன்னு ஒரு நம்பிக்கையில நம்ம உட்கார்றோம். ஒரு டாக்டர் கிட்ட போறோம். அவர் என்ன பண்றாரு, எனக்கு உங்களை ஹார்ட் பிரச்சனை இருக்கு, கிட்னில பிரச்சனை இருக்கு, அங்க பிரச்சனை, இங்க பிரச்சனை இருக்கு, சர்ஜரி பண்ணாதான் சரியா வரும்னு சொல்றாரு. உடனே என்ன பண்றோம், அவர் மேல நம்பிக்கை வச்சு அந்த அந்த காரியத்தை பண்றோம். ஒரு பஸ்ல டிராவல் பண்றோம், ஒரு பிளைட்ல டிராவல் பண்றோம், ஒரு கப்பல்ல டிராவல் பண்றோம். எல்லாமே விபத்துக்குள்ள ஆகுறதுதான். எல்லாமே விபத்து செய்யற அதுதான். ஆனாலும் நம்பிக்கையோடு நம்ம போறோம் இல்லைங்களா? டாக்டர் எழுதக்கூட மாத்திரை மருந்து கூட சரி, அவர் மேல நம்பிக்கை வச்சா அந்த மாத்திரை மருந்தை நாம சாப்பிடுறோம். அப்ப நம்பிக்கை எங்கெல்லாம் இருக்கு பாருங்க. அப்ப நம்ம பகவான் மேல் நம்பிக்கை வச்சு இருக்கணும் இல்லையா? நாம் நமது நம்பிக்கையை வைக்கும் சில விஷயங்கள் தான் இது. ஆனா நாம நம்பிக்கை எங்க வைக்கணுமோ அங்க விட்டுறோம். இதெல்லாம் ஆரோகணம் சொல்லப்படுது, குறைபாடுகள் உள்ளது. அதே அவராகுணம் சொல்லப்படுது பாத்தீங்கன்னா, அவராகணம் சொல்றது பாத்தீங்கன்னா ஞானத்தை அதிகாரமிருந்து கேட்டு பெறுதல். இப்ப நம்ம மாதிரி பக்தர்கள்லாம் இருக்கோம். நம்ம எல்லாம் பக்தர் தானே, பகவானுடைய பக்தர்கள். இப்ப நமக்கு மேல ஆச்சாரி யாரு இருக்கா? நம்மள என்என்டி பிரபு இருக்கிறார், ஜெயபத்க சாமி இருக்காங்க, மகாராஜா இருக்கிறார். சோ அந்த பெரிய தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள் அவங்க கிட்ட அதாவது சாது சங்கத்துல இருந்து போய் முறையிட்டு நம்ம கேட்போம். நம்ம எல்லாம் பக்தர் சங்கத்துல இருக்கோம். சாது சங்கத்துல போகும்போது அந்த ஆச்சாரிய கிட்ட போய் கேட்கும் போது நிறைய ஞானங்கள் நமக்கு கிடைக்குது. இதுதான் என்ன சொல்லப்படுது பாத்தீங்கன்னா அவராகணம் சொல்லுது. ஆரோகணம் நம்ம படிச்சிட்டோம், இது அவராகணம். அப்ப ஞானத்தை எங்கிருந்து பெற முடியும்? நம்மளோட மூதாதையர்கள்ட்ட இருந்து, அதிகாரிகிட்ட இருந்து, ஆச்சாரிகிட்ட தான் இந்த ஞானத்தை பெற முடியும். சாஸ்திரமா தான் சொல்லுது, ரொம்ப அழகா சொல்லப்படுது. இந்த ரெண்டு சாராம்சம் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். ஆரோகணம்னா என்ன, அவராகணம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். 4 விதமான குறைபாடு நமக்கு இருக்கு. அந்த குறைபாடையும் இனி வர ஸ்லோகத்துல ரொம்ப அழகா நம்ம படிக்கலாம். 2வது பதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। ज्ञानम देहम प्रविज्ञानम इदं वश्याम यशेसतः यज्ञात्वा नेह भूयोन्यस् ज्ञातव्यम अवशिष्यते। हरे कृष्णा प्रभु। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தற்பொழுது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கிறேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியது எதுவுமே இருக்காதுன்றார். இப்ப சாதாரண விஷயம் சொல்றாரு பாத்தீங்களா? சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும். சாதாரண அறிவு என்னன்னா பௌதிக தன்மையோடு நம்ம செயல்படுறோம் இல்லையா? குறைபாடு உள்ளது, அது குறைபாடு உள்ளது. தெய்வீக அறிவுன்னு சொல்லப்படுது பாத்தீங்கன்னா முழுமையாக முத்தி அடைந்த ஆத்மாக்கள் செயல்பாடு தெய்வீக அறிவு. அதை பத்தி விளக்கம் கொடுக்கிறார் பகவான் இந்த பதம் மூலியமாக.
என்ன சொல்றாரு பாருங்க, முழுமையான அறிவு பத்தி சொல்றாரு. நாம் பார்க்கும் ஜட உலகம், அதற்கு பின் உள்ள ஆத்மா, இவை இரண்டின் மூலம் இரண்டையும் கடந்துபவர் யார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம பார்க்கும் ஜட உலகம், இந்த இயற்கையை பார்க்கிறோம், இது பிரகிருதி. இந்த இயற்கைன்றது பிரகிருதி தான். அந்த இயற்கையை நம்ம எதுக்காக பகவான் கொடுத்திருக்கிறார்? அதை அனுபவிக்கணும். அந்த இயற்கையை நம்ம அனுபவிக்கணும். எப்படி அனுபவிக்கணும்? பகவானை மையப்படுத்தி அனுபவிக்கணும். பகவானை மையப்படுத்த எப்படி படுத்த முடியும்? ஆத்மா ரூபத்துல நம்ம செய்யற செயல்னாலதான். நம்ம எப்படி செய்யணும்னா ஆத்ம ரூபத்துல செய்யணும். மனசு மூலியமா உடலை வச்சு நம்ம செய்யறோம். இந்த இயந்திரன்றது உடல். இந்த உடலை இயந்திரத்து மூலியமா எப்படி செயல்படணும்? ஆத்ம ரூபத்துல செயல்படணும். அப்ப செயல்பட்டா இந்த பௌதிக தன்மையிலிருந்து நம்ம விடுதலை கிடைக்குது. இப்ப நம்ம முதல்ல படிச்சோம் இல்லைங்களா? இப்போ காரண உதய சாய் விஷ்ணுவா இருக்கார், கார்போக உதய சாய் விஷ்ணுவா இருக்கார், பரமாத்மா ரூபத்துல எல்லாரும் உடலையும் பகவான் இருக்கிறார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இது தெய்வீகமான ஞானம். இது இப்ப பகவானுக்கு கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தின் மகிமையில் பாருங்க, எப்படி சொல்றாரு பாருங்க. ஞானம் எப்படிப்பட்ட ஞானமா இருக்கணும்? ஒண்ணு ஆன்மீக சக்தி, ஜீவாத்மா. பிரகிருதி, அதாவது இயற்கை, ஜட சக்தி. இந்த ரெண்டுமே நமக்கு பார்த்தோன்னா இம்பார்ட்டன்ட் தான். ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் தான். இந்த ஆன்மீக சக்திய இந்த ஜட உடலோட வச்சுட்டு நம்ம அந்த இயல்பை பண்ணும்போது தான் மகிமை நமக்கு கிடைக்கும். இப்ப இந்த உடல் மாய. இது இந்த சரீரம் ஒரு மாயை தான். இது சூதல உடல், சூட்சம உடல், இரண்டுமே இருக்கு. 8 கூறான உடல் இது. ஆனா இந்த உடலை வச்சுதான் நம்ம அந்த சக்தி, நம்ம ஆன்மீகத்தை ஈடுபாடு பண்ண முடியும். இல்லைங்களா? நாம ஆன்மீகத்துல இல்லாம நம்ம வெறும் பௌதிகத்திலேயே நம்ம செயல்பட்டோம்னா அப்ப நம்ம வீழ்ச்சி அடையும். ஆன்மீகத்தோடு நம்ம செயல்பட்டாதான் மகிமை அடையுது. அப்ப அந்த ஞானத்துக்குள்ள மகிமையை இந்த இரண்டுமே கரெக்டா நாம செயல்படணும்னு சொல்லுவோம். இயற்கையை யூஸ் பண்ணலாம். நமக்கு தேவை இயற்கை. காற்றை ஈர்த்துக்கணும், அன்னத்தை சாப்பிடுறோம், நீரை பருகிறோம், வெப்பத்தை யூஸ் பண்ணிக்கிறோம், எல்லாமே நமக்கு தேவைதான். ஆனா எல்லாமே அளவோட, பற்றற்ற தன்மையா, சுயநலம் இல்லாம பொதுநலமா நாம யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக அதோட மகிமை பாருங்க, முக்தி தான். அதோட பதில் என்ன? முக்தி தான். சரி, இங்க வாங்க, விஞ்ஞானம். இப்ப கீதைன்றதே ஒரு விஞ்ஞானம் தான். நம்ம கீதை சாதாரணமா படிச்சுட்டு போயிட்டு இருப்போம். அதுல உள்ள விஞ்ஞானத்தை நம்ம புரிஞ்சாதான் ஆனந்தம் அடைய முடியும். இதெல்லாம் 13ல சொல்றாரு பகவான், ரொம்ப அழகா சொல்றாரு. அன்னமய்யா கோசா, பிராணமய்யா கோசா, ஞானமய்யா கோசா, விஞ்ஞானமய்யா கோசா. அப்பதான் ஆனந்தம் அடைய முடியும். அந்த விஞ்ஞானம், பகவத்கீதை ஒரு விஞ்ஞானம் என்ன? ஆத்ம தத்துவத்தை கொடுக்குது நமக்கு. பக்தி யோகம் மூலியமா ஆத்ம தத்துவம் கொடுக்குது. அந்த விஞ்ஞானத்தை நம்ம மெயின்டா பண்ணிட்டோம்னு வச்சுக்கலாம், அதை மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கலாம், பகவத்கீதையே நம்ம ஃபுல்லா படிச்ச மாதிரிதான். ஸ்ரீமத் பாகவதம் படிச்ச மாதிரிதான், எல்லா புராணங்களையும் படிச்ச மாதிரி. அந்த தத்துவத்தை அந்த விஞ்ஞானம் மூலியமா நம்ம தெரிஞ்சிடும். பகவானின் ரூபம் என்ன மற்றும் லீலை என்ன, இதெல்லாம் படிச்சோம்னா இனிமே நமக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ அவர் மிக உயர்ந்தவர், அதே சமயம் அவர் மிக இனிமையானவர். பகவான் கிருஷ்ணன் இருந்து விட்டால் எனக்கு வேறு என்ன வேண்டும்? அவரை பத்தி நிறைய சொல்லிட்டே போலாம், லீலையை பத்தி. அவர் கோபர்கள் ஸ்டோரி எல்லாம் நிறைய நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். ஸ்டோரி எல்லாம் படிக்கலாம், பின்னாடி படிப்போம். ஹரே கிருஷ்ணா. 3வது பதம் மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। मनुष्याणां सहस्रेषु कश्चित् यतति सिद्धये यततामभिसिद्धानां कश्चिन् मां वेति तत्त्वतः। हरे कृष्णा प्रभु। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல பாருங்க, 1000 மனிதர்கள் யாராயினும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம், அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களின் கூட யாராயினும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறாங்க. இந்த பதம் பாருங்க, நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது பாருங்க. ஒரு உதாரணம் சொல்லலாம். இப்போ ஒரு மார்த்தாண்டம் போட்டி நடக்குது, ஒரு ரேஸ் ஓடுறாங்க, எல்லா மக்கள்லாம் ஓடுறாங்க. எத்தனை பேர் அதுல பதிவு பண்ணுவாங்க பாருங்க. ஒரு மார்த்தாண்டம் போட்டின்னா குறைஞ்சது ஒரு 10,000 பேர், 10,000 பேர், 1000 பேர், 2000 பேர், 3000 பேர் ஓடுவாங்க. ஆனா அதுல ஓடுறவங்க
ஒரு ஃபர்ஸ்ட் பிரைஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க. யாருக்காவது ஒரு ஆள் தான் கிடைக்கும். எல்லாருக்கும் கிடைக்குமா? கிடைக்காது. யாருக்காவது ஒரு ஆள் தான். ஒரு 10,000 பேர் ஓடுறான், ஒரு 1000 பேர் ஓடுறாங்கன்னா அதுல யாராவது ஒரு ஆள் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும். அது போலதான் 6,000 மனிதர்கள் யாராயினும் ஒருவனே பக்குவமடைய முயற்சி செய்யலாம்ன்ற. இதுதான் உண்மை. இது நாம நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன தெரியுங்களா? நான் பக்தி கொடுத்துட்டு இருக்கேன், நான் கோயிலுக்கு போறேன், நான் அங்க நல்லா பண்றேன், நான் நிறைய தானம் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன். நல்லது, பண்ணணும், பண்ணிட்டே இருக்கணும். எங்கேயுமே ஸ்டாப் ஆகக்கூடாது, எங்கேயுமே நிறுத்தக்கூடாது. நம்ம பாட்டு பண்ணிட்டே தான் இருக்கணும். அதுதான் பகவான் சொல்றாரு, உன்னுடைய இந்த சரீரம் இருக்கிற வரைக்குமே நீ ஓடிட்டே தான் இருக்கணும். நீ நின்னா அதோட கட்டு. நாம இறக்கும் தருவாயில கூட ஓடிட்டே தான் இருக்கணும். என்ன ஓடிட்டே இருக்கணும்? பகவானுடைய பக்தியை கொடுத்துட்டே இருக்கணும். அதான் குலசேகர ஆழ்வார் சொல்றாரு இல்ல, முகுந்த மாலார் ரொம்ப அழகா சொல்றாரு அவர். ஏன்னா இறக்கும் தருவாயில நம்ம வாதம் வந்துரும், பேச முடியாது, கை கால் எழுந்துக்க முடியாது, எழுந்து பாத்ரூம் கூட போக முடியாது, எழுந்து உட்கார கூட முடியாது. அந்த மாதிரி நிலையில ஒரு எப்படி நான் உன்னை துதி பாட முடியும்? பேசவே முடியாது, என்னால எப்படி பண்ண முடியும்? நல்லா இருக்கும்போதே நான் உங்ககிட்ட வந்துடணும்னு நினைப்பாங்க. முகுந்த மாலால சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி வரும். அந்த டைம் கூட நாம ஹரிபக்தியோடு நாம நினைச்சாவே போதும், முக்தி நினைச்சாவே போதும். ஏன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்பு கன்ஃபார்ம்டு, முதுமையும் கன்ஃபார்ம், நோயும் கன்ஃபார்ம். நோயை நாம ஏத்துக்கணும். அதான் சொல்றாரு. அதுதான் சம்சார கடல். 4 விதமான குறைபாடு நமக்கு. பிறப்பு இருக்கு, இறப்பு இருக்கு, முதுமை இருக்கு, நோய் இருக்கு. நோய் இல்லாம யார் இருக்கா? நோய் வரும், வரதான் செய்யும். இதெல்லாம் கடந்து போறான் பாருங்க. கடந்து இறக்கும் தருவாயிலே பகவான் நாமத்தை சொல்லி சொல்றான் பாருங்க. அவன் தான் முக்தியா இருக்கான்றார். அவன் தான் என் லோகத்துக்கு வர முடியும். அவன் தான் பக்குவ முயற்சி செய்யணும். அது வரைக்குமே நம்ம முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கணும். நான் இதெல்லாம் பண்ணிருக்கேன், நான் தானம் பண்ணிருக்கேன். ஒரு சில மாதாஜிலாம் சொல்றாங்க, நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மாதாஜிலாம் சொன்னாங்க, நான் நிறைய கீதை எல்லாம் படிக்கிறேன், நிறைய உபநேசம் எல்லாம் கேட்டுருக்கேன், இதெல்லாம் கேட்டுருக்கேன்றாங்க. இதெல்லாம் கேட்கறது தப்பு இல்ல. கடைசி வரைக்கும் நாம போனோம் பாத்தீங்களா, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவன் தான் முக்தி அடைவான். ஸ்ரீல பிரபுபாதா இறக்கும் தருவாயில கூட ஸ்ரீமத் பாகவத பொருளுரை கொடுக்கிறாருங்க. இறக்கும் தருவாயில கொடுக்கிறாரு. கேட்கிறாங்க, கேள்வி கேட்கிறாங்க சீடர்கள். அவர்கிட்ட மைக்க வச்சுன்னு கேள்வி கேட்கிறாங்க. அவரு மரண படுக்கையில படுத்துட்டு இருக்கிறார். அப்பவும் அதை பத்தி கேட்கிறாங்க, அதுவும் பொருள் கொடுக்கிறாரு. அந்த மாதிரி இருக்கணும் நம்முடைய பக்தி. அதான் சொல்றாரு, 6,000 மனிதர்கள் யாராயினும் ஒரு பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம், அவ்வாறு பக்குவம் மனிதர்கள் கூட 6,000 ஒருவனை என்னை வந்து உண்மையாக அறிகிறான்ற. இப்ப நம்ம எல்லாமே அந்த ரன்னிங் ரேஸ்ல ஓடிட்டே இருக்கிறோம், பக்தின்ற ஓட்டத்துல ஓடிட்டே இருக்கிறோம். நம்ம ஓடிட்டே இருக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம யாராவது ஒருத்தன உள்ள போறான், யாராவது ஒருத்தனா ஜெயிக்கிறான். ஏன்னா இங்க மக்கள் தொகை அதிகமாக நீங்களே நினைச்சு பாருங்களேன். அப்போ அவ்வளவு பாவம் பண்ணி நம்ம பண்ணிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இத்தகைய அறிவு பாருங்க அபூர்வமானது. என்ன சொல்றாரு? 6,000 மனிதர்கள் யாராயினும் ஒருவன் பக்குவமடைய முயற்சி செய்யலாம், அவ்வாறு பகிர்ந்து கூட 6,000 ஒருவனி என்னை உண்மையாக அறிகிறான். அதுக்கு காரணம் பாருங்க, செல்வம், பின்பற்றுவர்கள், அழகு, சித்திகள், முக்தி. இந்த 5 விதமான செயல்பாடு பாருங்க. அழகுன்றது நிலையானதா? கிடையவே கிடையாது. செல்வம் நிலையானதா? கிடையவே கிடையாது. சித்தி நிலையானதா? அதுவும் ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான். பின்பற்றுவர்கள் பாருங்க, பௌதிக தன்மையோட பின்பற்றுறவங்களா இல்ல ஆன்மீக தன்மையோட பின்பற்றுறவங்களா? இதுதான் நம்ம பார்க்கணும். இதுக்கெல்லாம் சாராம்சோட முக்தி பாருங்க. முக்தி கிடைக்கணும்னா இந்த பந்தத்திலிருந்து விடுபடணும். நம்ம இந்த சம்சார கயிறுல இருந்து நம்ம விடுபடணும். விடுபட்டாதான் நம்ம முக்தி கிடைக்கும் இல்லைங்களா? அந்த முக்திக்கான காரணம் என்ன? செல்வம். முக்திக்கான அந்த முக்திய அடையக்கூடாதுன்ற காரணம் என்ன பாருங்க? அந்த செல்வத்தை பாக்குறது, அழகை போய் தேடிக்கிட்டு நம்ம போயிட்டு இது பண்ணிட்டு சித்தி வேலையை பண்றது, பின்பற்ற குணங்கள் எப்படி இருக்கணும், ஆன்மீக தன்மையோடு பின்பற்றணும், நம்ம சித்தி கிடைக்கும், இது முக்தி கிடைக்கும். இல்லைன்னா நாம என்ன பண்ணுவோம்? இந்த அஷ்டாங்க யோகத்துல போய் நம்ம செயல்பாடு பண்ணுவோம். செல்வத்தை விரும்புறதுக்கு எப்படியா ஜிக்ஜாக்கா பண்ணுவோம். அழகு தேவையில்லாம ஆடம்பரமான செலவு பண்ணிக்கிட்டு நம்ம வந்து பக்குவம் அடையாம செயலாம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது முக்திக்கான செயலா? கண்டிப்பா இல்லை. அனைத்திலும் மிக அபூர்வமானதுதான் பக்தி யோகம். இந்த பக்தி யோகத்துல இருக்கும்போது தான் நாம பாருங்க உன்னத நிலையை அடைகிறோம்.
அப்ப பக்தி யோகம் தான் சிறந்தது என்று அஷ்டாங்க யோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இந்த 3 பதம் அருமையா நம்ம கொடுத்துருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம பார்க்க போறது 4ல இருந்து 12வது பதம் வரைக்கும் பகவான் கிருஷ்ணரின் சக்திகளை பார்க்க போறோம். ஒரு பதம் நம்ம ரொம்ப அழகா கொடுக்க போறார். பார்ப்போம். டைம் ஒரு 9 மணிக்கும் கிளாஸ் எடுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நேரம் இதாச்சு இல்லையா? அட்லீஸ்ட் ஒரு 5 ஸ்லோகமாவது படிப்போம். இப்ப 4வது ஸ்லோகத்துல என்ன மாதிரி கொடுக்குறாரு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா. இதுல இருந்தா நாம முக்கியமான இடத்துல வந்திருக்கிறோம். ஞானத்தை கொடுக்குறாரு இந்த ஸ்லோகம் மூலியமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4வது பதம். நான் படிக்கிறேன். படிங்க. भूमिरावो अनलो वायु मनो बुद्धिरेव च अहंकार इति यं मे पिन्ना प्रकृतिरष्टथा. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், புத்தி, அகங்காரம் இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜடசக்தியாகும்ன்றாரு. அதாவது பகவானுடைய வெளிப்புற சக்தி, பகவானுடைய தாழ் ஜடசக்தின்னு சொல்லப்படும். இந்த 8மே வந்து இது வந்து ஒரு என்ன சொல்ல வருது, இந்த உடலை சார்ந்ததுதான் இது. நம்ம உடல் எப்படி இயங்குது பாருங்க, இந்த விஞ்ஞானம் எப்படி சொல்லி கொடுக்குது பாருங்க. ஒரு காந்த சக்தி மூலியமா தான் இந்த உலகமே இயங்குது இல்லைங்களா? இந்த உடலும் காந்த சக்தி மூலியமா தான் இயங்குது. நியூட்ரான் எலக்ட்ரான் நம்ம சொல்றோம், எதிர்மறை ஒண்ணு சொல்றோம் பாத்தீங்களா? இதுல முக்கியமா வந்து பாருனதுன்னா இந்த ஆத்மா தான் நமக்கு அது. அதான் ஆன்மீகம். இந்த 2 ரொம்ப அழகா படிக்கலாம் இத. இந்த 8 இது விதமான செயல்பாடு இது வந்து பாத்தீங்கன்னா சூட்சம உடல் சொல்லப்படுது மனம், புத்தி, அகங்காரம். சூதலம் சொல்லப்படுது பூமி, நெருப்பு, காற்று, ஆகாயம் இல்லைங்களா? நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த பஞ்சபூதங்களான உடல். இப்போ இது ஆத்ம தத்துவம் மூலியமா நாம 2வது அத்தியாயத்திலே படிச்சிருக்கிறோம். சரி, இப்ப இந்த இடத்துல ஒரு விளக்கம் யாராவது கொடுங்க. அதாவது சூட்சம உடல் என்ன, சூதல உடல் இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா? சூட்சம உடல்னா நம்ம என்ன மாதிரி செயல்பாடு இருக்கணும், சூதல உடல்ல செயல்பாடு எப்படி இருக்கணும், பௌதிகத்துல போகும்போது என்ன மாதிரி செயல்பாடு இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் விளக்கலாமா? கொஞ்சம் யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. எனக்கு தெரிஞ்சவங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. பிரபுஜி, இந்த ஜட விஷயங்கள் ஈடுபடுறப்ப மனம், புத்தி, அகங்காரம் செயல்படும். ஜட என்ன சொன்னீங்க? ஜட விஷயங்கள் ஜட பௌதீகமா ஈடுபடுறப்ப இந்த 3 விஷயம் மனம், புத்தி, அகங்காரம் ஈடுபடும். ஓகே, 3மே அது வந்து இது பண்ணும் இல்லைங்களா? ஆனா அப்படி கிடையாது மாதாஜி. சூட்சம உடல் சொல்றது வந்து மனம், புத்தி, அகங்காரம். இது வந்து பாத்தீங்கன்னா பிரபுஜி, எனக்கு ஒண்ணு தோணுது, சொல்லலாமா? மனம், புத்தி, அகங்காரமே வந்து கிருஷ்ணரோட வாட் இஸ் தட், கிருஷ்ணரோடைய அம்சங்களா இருக்கும் பொழுது நம்ம அந்த பௌதீகத்திலேயே ஈடுபடுறச்சு அந்த மனம், புத்தி, அகங்காரம் வந்து வெளிப்படாம அது கிருஷ்ணரோட சக்தியை நம்ம யூட்டிலைஸ் பண்ணி நம்ம வந்து ப்ராப்பரா அவரை அடையறதுக்கு பக்தி யோகத்துல இன்னும் கொஞ்சம் இன்வால்மெண்டோட போகணும் அப்படின்னு தோணுச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. இன்னும் கொஞ்சம் மேன்மையா சொல்லிருக்கலாம், நான் சொல்றேன் இப்போதையும். இதே மாதிரி சூட்சம உடல் சொல்றோம். இந்த நீர், நெருப்பு, அதாவது நெருப்பு, காற்று, ஆகாயம், இது பூமி, இது வந்து பஞ்சபூதங்கள் இல்லைங்களா? இந்த சூதலம் சொல்லப்படுது. இப்போ இந்த 8மே வந்து பாத்தீங்கன்னா பௌதிக தன்மையோடு பார்க்கும்போது ஏற்றம் இறக்கம் இருக்கும், வீழ்ச்சியும் கொண்டு போகும், நம்மளே ஒரு நிலை கொண்டு போகும். இது 8மே வந்து பகவானை மையப்படுத்தி செய்யும் போது, செயல்ல பண்ணும்போது பாத்தீங்கன்னா முத்திக்கான காரியத்தை இது செஞ்சு கொடுக்கும். இது 8மே நமக்குள்ளதான் இருக்குது. இந்த 8 நாம எப்படி யூஸ் பண்றோம்னா ஆன்மீக தன்மையோட யூஸ் பண்ணும்போது முத்திக்கான வழி அது கொடுக்குது. இதே பௌதிகத்துல போகும்போது நேர்மறையான விதையை கொடுக்குது. ஆனா இன்னொன்னு பாருங்க, நம்ம எல்லாம் கருமிகள் தானே இல்லையா? நம்ம எல்லாம் கருமிகள். அப்ப கருமிகளா இருக்கும்போது பௌதிகத்திலையும் ஈடுபடுவோம், ஆன்மீகத்திலையும் ஈடுபடுவோம். இதை நம்ம ஒத்துக்கணும். இது கருமிகள்னாவே அப்படிதான். நம்ம சம்சார கடல்ல இருக்கிறோம், நம்ம எல்லாம் குடும்பஸ்தனா இருக்கோம். ஒரு கர்கஸ்தனா இருக்கும்போது பணம் தேவை, அதே மாதிரி ஆன்மீகம் தேவை. தப்பு இல்லை, பகவான சொல்ற தப்பு இல்லை, அளவோடு இருந்தா சொல்ற. அந்த அளவோடு இருக்கிறது மனமும், புத்தி, அகங்காரம் நமக்கு செயல்படுது. பொய் அகங்காரமா இருக்கக்கூடாது. புத்தி பகவான் மையப்படுத்தி செயல்பாடா இருக்கும். அப்போ மனம் வந்து எல்லாமே நண்பனாகவே இருக்கும். மனம்
நம்ம 5வதுல படிச்சோம், 3வதுலயும் படிச்சிருக்கோம். இதை பத்தி போன அத்தியாயத்திலயும் படிச்சிருக்கோம். நண்பனா விரோதியா மனம் அதை பத்தி படிச்சோம் இல்லைங்களா? அப்போ சூட்சம உடல் சூதல உடலுமே இந்த சரீரம் நம்ம கொடுத்துருக்காரு. இந்த சரீரம் வச்சு இயக்குன்றார், இந்த செயல்பாடு பண்ணு, பக்தி மூலியமா செயல்பாடு பண்ணுன்றார். இதுல இன்னொரு விசேஷம் பாருங்க, சூதல உடல் அழியிற தன்மை உள்ளது. நமக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரியும். இப்ப நம்ம இந்த ஆத்மா நம்மளை உடலை விட்டு பிரியுதுன்னா, அப்போ இந்த சூதல உடல் என்ன ஆகும்? அவ்வளவுதான், அதோட செயல்பாடு அதோட க்ளோஸ். அப்ப என்ன பண்ணுவாங்க? ஒண்ணு பூமி மாதா கொடுப்பாங்க, இல்ல அக்னி பகவான் கிட்ட கொடுப்பாங்க, இல்லைன்னா கங்கையில விட்டுருவாங்க. இந்த 3 தன்மையில இந்த சூதல உடல் போயிடும். ஆனா கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல் ஒண்ணு இருக்கு இல்லையா? அது அழிஞ்சுதா இல்லையான்றது எப்படி கண்டுபிடிக்க முடியும்? பக்தி யோகம் பண்ணோம்னா இந்த மனமும் புத்தியும் அகங்காரம் அழிக்க முடியும் வேதத்துல. அதான் ஆத்ம தத்துவம். இந்த சூட்சம உடலோட சூதல உடலும் சூதல உடலோட சூட்சம உடலை அழிக்க முடியும். பக்தி யோகத்துல பண்ணாதான் அழிக்க முடியும், சுத்த சத்துவத்துல போனாதான் அழிக்க முடியும். அப்ப நம்ம சத்துவத்திலேயோ ரசோலியோ தமோலையோ இருந்தோம்னா அப்போ இந்த சூட்சம உடல் அழியாது, சூதல உடல் மட்டும்தான் அழியும். அதுதான் பகவான் 6வது அத்தியாயத்துல சொல்றார், அடே அர்ஜுனா, நீ சத்துவத்திலேயே செயல்பட்டினா எங்க வருவ? அடுத்த உடல் உனக்கு கிடைக்கும். நீ என்ன பாவம் புண்ணியம் பண்ணி அந்த உடல் கிடைக்கும். நீ சத்துவத்திலேயே செயல்பட்டினா ஒரு நல்லோர் குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல பிறக்க வைக்கிறேன்றாரு. பிறக்க வச்சது மாத்திரம் இல்லாம இந்த சூதல உடல் தான் போச்சு, சூட்சம உடல் அழியிலையே, அப்படியேதான் இருக்கு. அப்போ போன பிறவில நீ இறக்கும் தருவாயில என்னுடைய நாமத்தை சொன்ன, என்னுடைய ஆன்மீகத்துல ஈடுபட்ட, என்னை பத்தி துதிப்பான் இல்லையா? அதனால உனக்கு இந்த லோகத்துல இந்த மறுபிறவில ஒரு அந்தனர் குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல உனக்கு பிறக்க வச்சிருக்கேன். அப்போ அந்த சூட்சம உடல் அழியல இல்லைங்களா? அப்போ அந்த சூட்சம உடல்ல உள்ள ஞானம், அந்த புத்தி, அந்த அகங்காரம் மறு உடல்லையும் கிடைக்கும். அப்போ அதுல இருந்து உன்னை கொண்டு போவேன், பக்தி யோகம் மூலியமாவே கொண்டு போய் அந்த பிறவில புத்தி கிடைக்கும்ன்றாரு 6வது அத்தியாயம் படிச்சோம். அப்ப அந்த மனம் புத்தி எப்படி இருப்பாருங்க? நல்லதும் செய்யும், விரோதியும் ஆகும், நண்பனாகவும் விரோதி ஆகும். இந்த 8 மூலக்கூறுகளை நாம எப்படி யூஸ் பண்றதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் பகவான் சொல்ற இந்த பதத்துல சொல்ற பாருங்க. இது எல்லாமே என்னுடைய தாய் ஜடசக்தின்றாரு, எனது பிரிந்த ஜடசக்தின்றாரு, வெளிப்புற சக்தி அது. இப்போ 5ல என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? டைம் ஆச்சு. अपरेयमितस्त्वन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतां महाबाहो यदेतं धार्यते जगत्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதா. இப்போ வெளிப்புற சக்தியை பத்தி சொல்றாரு, சூட்சமா சூதல உடல் சொல்றாரு. இப்போ உட்புற சக்தியை சொல்றாரு, உயர்ந்த சக்தியை சொல்றாரு, நம்முடைய ஆத்மா. அதாவது பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர் சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ் ஜடசக்தி இயற்கையை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அத்து உள்ள அடங்கியதாகும் அப்படின்ற பௌதிகத்தன்மையோடு யூஸ் பண்றான் பாருங்க. அதுக்குள்ளேயும் நான் இருக்கேன்றார். பரமாத்மா ரூபத்துல நான் ஆத்மா கூட கலந்து எல்லா உயிர்வாதியத்திலையும் நான் இருக்கேன்றார் இந்த இடத்துல. அப்போ அந்த இயற்கைன்ற போது சுயநலத்திற்காக உபயோகம் பண்றான் பாத்தீங்கன்னா, பற்றோட யூஸ் பண்றான் பாருங்க. அப்போ அதுக்கும் நான் உள்ள அடங்கியதுன்ற, அதுக்குள்ளே நான் இருக்கிறேன்ற இப்போ ஆத்மா பத்தி படிப்போம். உயர் சக்தி அதாவது ஜீவன், உயிர்வாழி ஜீவன் சொல்லப்படுது, ஜீவாத்மா. இப்போ இந்த தாழ்ந்த ஜடசக்தின்னு சொல்றது பகவானுடைய வெளிப்புற சக்தி, இயற்கையின் தனது சுயநலத்திற்காக உபயோகக்கூடிய ஜீவன், இந்த ஜீவாத்மா. குணத்தின் அடிப்படையில் ஒன்று அல்லது அதுக்கு மேற்பட்ட நடுநிலை சக்தி எனப்படும் சொல்லப்படும். இப்போ இந்த குணத்தின் அடிப்படையில் சொல்லப்படுது சுத்த சத்துவமா, இல்ல சத்துவமா, இல்ல ரசோவா, இல்ல தமோவா. குறிப்பா சொல்ல போனா வச்சுக்கலாம், நம்ம ஸ்லாங்ல பேசலாம். நல்லவனா, கெட்டவனா, இல்ல ரொம்ப கெட்டவனா, கேடு கெட்டவன் சொல்லலாம், அது தமோ குணம். கெட்டவன்றது ரசோ குணம், ஏன்னா பேராசை பிடிச்சவன். சத்துவத்தும் நல்லவனா இருப்பான், நல்லவனை தான் செய்வோம், அந்த ஈகோ இருக்கும், அந்த இன்பம் அடையலாம். அதை பத்தி எல்லாம் ஏற்கனவே படிச்சிருக்கோம், இன்னும் விரிவா படிக்கலாம் தத்துவத்துல. ஆனா
மிக நல்லவனா இருக்கான் பாத்துங்க, அவன் தான் சுத்த சத்துவம். இது என்ன சொல்லப்படுதுன்னா, சூதலம் விஷயம் வேற, சூட்சம விஷயம் வேற, ஆத்மா. இந்த மூணுமே வந்து பகவானுடைய தொடர்பு. ஆனா இதுக்கு மூணுமே தொடர்பு இல்லாம இருக்கு மட்டும் இல்லாம, இதுக்கு எல்லாமே ஆதி அந்தம் யாரு? பகவான் தான். அனைத்திற்குமே மூலம் யாரு? பகவான் தான். அனைத்திற்குமே இந்த சூட்சம உடலும் சரி, சூதல உடலும் சரி, இந்த ஆத்மாவும் சரி, அப்போ பகவானு தான். அப்ப நாமெல்லாம் யாரு? நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? நமக்கு ஒரு நாமம் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு நாமம் இருக்கு இல்லைங்களா? இந்த உடல் என்னுடைய உடல் நினைச்சிட்டு இருக்கோம். இது நம்ம உடலே கிடையாது, இது பகவானுடையதாச்சு. அப்ப நாம யாரு? இந்த கொஸ்டின் மார்க் வருது இல்லைங்களா? அப்போ இந்த விஞ்ஞானம் நம்ம புரிஞ்சிட்ட பிறகு அப்ப நம்ம எப்படி செயல்பாடு பண்ணணும் பாருங்க. யார பத்தியா குறை சொல்லுவோமா? யாரே தப்பா நினைப்போமா? இது சரியில்லை அது சரி நினைப்போமா? கிடையவே கிடையாது. நாம சரி இல்லைன்னு சொல்றதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. நாமளாவே இல்லையே. பகவானுடைய அம்சம் தான் நாம எல்லாருமே. அப்ப இதுக்கு எல்லாமே காரணம் மூளை எங்க இருக்கு? பகவான் தான், ஆதி அந்தம் இல்லைங்களா? சரி, இப்ப சக்திமானால் எப்பொழுது கட்டுப்படுத்தப்படுவை? இந்த மாய, அதாவது ஜீவ மாயா, குணமாயா, அதாவது ரசோகுணம், சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம். இந்த மாயத்தை படைக்கப்பட்டதே பகவான் தானே. என்ன சொல்றாரு பாருங்க, சக்திமானால் எப்பொழுதுமே கட்டுப்படுத்தப்படுவை. எனவே உயிர்வாழிகள் எப்பொழுதும் பகவானின் கட்டுப்படுத்தப்படுகின்றன, அவர்களுக்கு சுதந்திரமான வாழ்வே கிடையாது. பகவான் சொல்றார், ரொம்ப அழகா கொடுக்குறாரு பாருங்க. நம்ம நினைக்கிறோம் ஃப்ரீயா இருக்கிறோம், சொந்தமா நாம ஏதோ ட்ரை பண்றோம், அப்படி பண்றோம், இது பண்றோம், எனக்கு பிரச்சனை இல்லை, நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன், எதுவுமே கிடையாது. நாம இறக்கிற வரைக்குமே ஹரிபக்தியோடு ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இறக்கும் தருவாய்களும் நாம சங்கடப்படுவோம். சரி, இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நாம நாளைக்கு ஹரே கிருஷ்ணா, நாளைக்கு ஒரு சின்ன ஒரு இது இருக்கு, நாளைக்கு பாக்குறேன். முடிஞ்சா நாளைக்கு கிளாஸ் எடுக்கலாம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் நாளைக்கு ஒர்க் இருக்கு, கொஞ்சம் முக்கியமான ஒர்க் இருக்கு. முடிஞ்சா நம்ம கிளாஸ் எடுப்போம். ஆனா நாளைக்கு எல்லாருமே கிளாஸுக்கு வாங்க. நான் மேக்சிமம் அதை தவிர்க்கிறேன். அப்படி முடியாத பட்சத்துக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து, நீங்க எல்லாமே சேர்ந்து நம்ம கிளாஸை டிஸ்கஸ் பண்ணுங்க. மாதாஜி இருக்கிறாங்க, பிரபுஜி எல்லாம் இருக்கீங்க, எல்லாருமே சேர்ந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணலாம் நாளைக்கு. அதை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. மேக்சிமம் நான் வந்துருவேன், வர முயற்சி பண்றேன். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சே கல்பத்தராய கிருப சிந்தையே வசபகனானா பாவனியே வைஷ்ணவ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரி ராம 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 ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா.